नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरि प्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा எல்லாரும் हरे हरे कृष्णा कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम हरे राम राम हरे राम हरे राम कृष्ण राम कृष्ण हरे कृष्ण हरे हरे कृष्णा हरे कृष्ण कृष्णा कृष्णा हरे हरे कृष्ण हरे कृष्णा राम हरे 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 राम हरे हरे राम राम हरे हरे ஓகே என்ன பண்ணணும் இன்னைக்கு 12ல இருந்தா? ஹரே கிருஷ்ணா ஞாபகமே இல்லையா? லாங் ஆகும். என்ன 10 சாப்டர் வரைக்கும் படிக்கணும்? முடிச்சிருந்தோம் மாதாஜி. 10 வரைக்கும் முடிச்சுமா? ஓகே. என்ன சாப்டர் படிச்சிட்டு இருக்கோம்? 15th புருஷோத்தம் புருஷோத்தம யோகம். வெரி நைஸ். புருஷோத்தம் யோகம் படிச்சிட்டு இருக்கோம். இப்போ இந்த சாப்டர்ல என்ன கிறிஸ்பா ஒரு 2 மினிட்ஸ்ல என்ன டாபிக் அப்படின்னு சொல்லுங்க. மத்தாஜி அவர் ஸ்டார்ட் பண்றது என்ன சொல்றாருன்னா, ஆன்மீக உலகத்தோட ரிஃப்ளெக்ஷன் மாதிரி ஜட உலகம் இருக்கு. ஆனா இதுதான் உண்மைன்னு நம்ம நினைக்க கூடாது. உண்மையில நம்ம அடைய வேண்டியது ஆன்மீக லோகம். அது எப்படி அடையலாம்னா பற்றின்மை வச்சுதான் நம்ம அடைய முடியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த மாதிரி அடையணும்ன்றதுக்காக அவர் இது ஞான யோகத்துக்கு அடியில வருதுல்ல, அதனால நிறைய ஞானம் நமக்கு சொல்றாரு. ஆன்மீக உலகத்தோட தன்மை எல்லாம் எப்படின்னு அவர் சொல்றாரு. சந்திரன் அங்க அங்க எந்த விதமான லைட் எதுவுமே தேவையில்லை, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய சொல்றாரு. அப்புறம் உயிர்வாளிகள் எப்படி அவங்களுடைய ஒரு ஸ்தூல உடலை விட்டு அடுத்த உடலுக்கு எப்படி போகுது, அப்படி போகும்போது எப்படி அவங்க மனசுக்கு ஏத்தபடி அந்த உடலுடைய அமைப்பு அவங்களுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாம் வருது அப்படிங்கறத சொல்றாரு. சொல்லிட்டு கடைசியில இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஞான பயிற்சி எடுத்தவங்களால எல்லாம் முடியும். அதாவது அந்த வேர்டு ஞான சக்ஷு அப்படின்ற வேர்டு அவர் சொல்லி முடிச்சாரு மாதாஜி. வெரி நைஸ். பகவத்கீதால லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் ஞானத்தை பத்தி பேசுது. இப்ப நம்ம பிரம்ம கௌடிய சம்பிரதாயம் சைத்தன்யால ஒரு மத்வாச்சாரியாவோட சம்பிரதாயம் நிறைய சப்டிவிஷன்ஸ் இருக்கும். நம்ம யார எந்த பரம்பரையை ஃபாலோ பண்றோம்? அதுக்கப்புறம் பிரம்மர் கிட்ட இருந்து அது சொல்ல சப்டிவிஷன்ஸ் எதுல இருக்கும்? நம்ம மத்வாச்சாரியாக்கு அப்புறம் யார ஃபாலோ பண்ணும் அந்த பரம்பரை? கௌடிய சமாதவ சம்பிரதாயம் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா. அதான். சோ பேசிக்கலி நம்ம மத்வ கௌடியா, அதாவது நம்ம ஸ்ரீகிருஷ்ணாவை ஃபாலோ பண்றோம். ஒரு செட்டு அதே மத்வ சம்பிரதாயத்திலேயே ஃபாலோ பண்றவங்க ராமானுஜ சம்பிரதாயம் பத்தி கூட நான் பேசல. மத்வாலேயே நிறைய சப்டிவிஷன்ஸ் இருக்குல்ல. ஒருத்தங்க ராகவேந்திராவை ஃபாலோ பண்ணுவாங்க. ராகவேந்திரா யாரு? ஹனுமான் கன்கான்கன்ஷன். ராகவேந்திரா இஸ் த ஹனுமான்ஸ் இன்கார்னேஷன். யாரோட எக்ஸாக்ட்லி. சைத்தன்யா இருங்க ஒரு செகண்ட். ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா யாரோட இன்கார்னேஷன்? ராதாராணி கிருஷ்ணா இந்த மூட் ஆஃப் ராதாராணி. சோ மத்வாச்சாரியா நீங்க சொன்ன மாதிரி அனுமானோட இன்கார்னேஷன். அதை கேட்கல நான். நம்ம மதவாச்சாரியால இருந்து வர்ற இன்னொரு ஒரு சப்டிவிஷன் சொன்னேன் இல்லையா, ராகவேந்திரா. அவர் யாரோட இன்கார்னேஷன்? கிருஷ்ணரோட இன்கார்னேஷன் தானே மதி. ஹரிபோல். வெரி நைஸ். பிரஹ்லாதோட இன்கார்னேஷன். சோ அந்த பரம்பரை ஒண்ணுதான். அந்த சப் டிவிஷன் சொல்லுவாங்க இல்லையா, சப் பரம்பரை வச்சுக்கலாம் நம்ம கன்வீனியன்ஸ் கோசம்.
அவங்க வந்து என்னன்னா ஞானத்தை ரொம்ப ஃபாலோ பண்றது. அதாவது ஞானம்னா ஞான யோகாவில இல்ல, ஞானம் வந்து அவங்க லாஜிக் படி, அவங்க அண்டர்ஸ்டாண்டிங் படி ஞானம்ன்றது என்ன அப்படின்னா, அவங்க அண்டர்ஸ்டாண்டிங் படி ஞானம்ன்றது கிருஷ்ணரின் குவாலிட்டிஸ். இப்போ நான் எனக்கு வந்து ஃப்ரெண்டு சீதா மாதா சேது மாதாஜி ஃப்ரெண்டு வச்சுக்கோங்களேன், ஃப்ரெண்ட்ஸா வச்சுக்கோங்க. குரு அந்த சம்பந்தம் வேணாம், இப்போதைக்கு ஃப்ரெண்டு வச்சுக்கோங்க. எப்படி எனக்கு அவங்கள 10 வருஷமா தெரியலாம், 2 வருஷமா தெரியலாம், 2 வருஷமா எப்படி ஃப்ரெண்டுன்ற குவாலிட்டி வரனா, நான் வந்து அவங்கள பத்தின தெரிஞ்சுக்கும். இப்ப நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். பேங்க்ல வேலை செய்யறச்சே நான் ஒரு 2 சொல்லுவேன், நான் ஃப்ரெண்டுக்கும் ஃப்ரெண்ட்லிக்கும் டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு. அவங்க வந்து இல்ல நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸா இருந்தா ஃப்ரெண்ட்லியா இருந்தா நல்லா பேசுறது, ஃப்ரெண்ட்ஸா இருந்தா என்னோட பர்த்டே எப்போன்னு சொல்லுங்க அப்படின்னு கிண்டலா. சோ பேசிக்கலி என்ன சொல்ல வரோம்னா, ஃப்ரெண்ட்லியானா நம்ம வந்து எல்லாரோடய வந்து நல்லா பேசிட்டு போறது வந்து ஃப்ரெண்ட்லி, ரைட்? சிநேகிதமா நடக்கிறது. ஆனா நிஜமா சிநேகிதன் அப்படின்னா ஒருத்தர் ரொம்ப நல்ல டெபினிஷன் கொடுப்பாங்க. என்னன்னா, அனுமான் குழந்தையா இருக்கச்சே இந்த கேள்வி கேட்கிறாரு அவங்க அப்பா கிட்ட, சிநேகிதன் அண்ணா என்னப்பா அப்படின்னு. சிநேகிதன் அண்ணா அப்படின்னு அவர் அவ்வளவு நல்லா எக்ஸ்பிளைன் பண்றாரு அந்த குழந்தைக்கு. என்னன்னா, சிநேகிதன் அண்ணா ஒருத்தனை வந்து ஒருத்தனுக்கு எந்த நல்லதிலும் கெட்டதிலும் நிக்கிறவன் சிநேகிதன், ஒருவனை நல்வழியில் எடுத்துன்னு போறவன் சிநேகிதன், ஒருவன் வழியில் தவிர்க்கச்சே அந்த வழியை போக்குபவன் சிநேகிதன் அப்படின்னு அவர் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணாரு. நம்மளுக்கு எல்லாம் அந்த டெபினிஷன் புரியாது. ஏன்னா இப்ப அந்த லெவலுக்கு நம்ம யாருமே சிநேகிதனாவும் நம்ம இல்ல, சிநேகிதனும் நம்மளுக்கு இல்ல. ஓகே, ஒரு லெவலுக்கு நம்ம ஜென்ரேஷன்லயா இருக்கு. அடுத்த ஜென்ரேஷன்ல வந்து எல்லாமே ஓகே, நான் உன் சிநேகிதன், நீ எனக்கு என்ன பண்ணுவ அப்படின்னு. இதையே நான் சொல்ல வரேன்னா, சிநேகிதன் வந்து அந்த மாதிரி டிஃபைன் பண்ற மீன்ல இருந்து டைவர்ட் ஆயிட்டோம். சோ அப்படி இருக்கச்சே இந்த சம்பிரதாயம் மதுவத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஞானம்ன்றது வந்து கிருஷ்ணரோட சிநேகிதம். சிநேகிதம்னா நான் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ற மோட்டிவ்ல ஒரு சிநேகிதனுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஃப்ரெண்டா இருந்தா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும், ரைட்? அவனுக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, அவனுக்கு நல்ல மூடா கெட்ட மூடா, இது சொன்னா அவனுக்கு அப்செட் ஆகலாம். இன்னைக்கு வந்து அவங்க மூடு ஆஃப்னா அவன் வந்து அவன் வீட்டுல இருந்து ஏதோ தோசை வாங்கியிருக்கான், தோசைனா சாப்பிடுற தோசை இல்ல, மசாலா தோசை, நல்ல திட்டு வாங்கியிருக்கான். இதெல்லாம் ஒரு சிநேகனுக்கு. அதே மாதிரி கிருஷ்ணருக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, அவருக்கு வந்து என்ன, எது அப்செட் ஆகும், எது அவரை சந்தோஷப்படுத்தணும் எல்லாம் புரியறதுதான் ஞானம் அப்படின்னு ஒருத்தர் இன்னைக்கு இந்த கோயில்ல ஒருத்தர், ரைட், ஒரு பூஜாரி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ஏன்னா அவங்களுக்கு சொல்ல வரேன்னா, நம்மளும் அதே ஞானத்தை தான் புரிஞ்சுக்க ட்ரை பண்றோம். ஞானம்ன்றது வந்து ஞான யோகா கோஷம் இல்ல, கிருஷ்ணரை இந்த நம்ம வந்து அதையும் கத்துக்கிறோம், இந்த சம்சாரத்துல இருந்து எப்படி எஸ்கேப் ஆகணும்னு. சோ அதுல வந்து கிருஷ்ணர் வந்து அப் டு 11 ஸ்லோகா சொல்றாரு, 7 to 11. எதுக்கோசம் அந்த 7 ஸ்லோகங்கள் சொல்றாருன்னா, அந்த இந்த சம்சாரத்துல இருந்து எப்படி எஸ்கேப் ஆகணும்ன்றதா அவரும் சொல்லி கொடுக்குறாருன்றத நம்ம பாக்குறோம். இப்ப வந்து 7 வாஷயத்தே சூரியோ நான் சசங்கோ நான் பாவக்கு எத்கத்வான நிவர்த்தி தத்தாமம் பரமம் பவான் எல்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு 10வது ஸ்லோகாலையும் நம்ம வந்து பார்த்ததுன்னா, முட்டாள்களால புரிஞ்சிக்கவே முடியாது. என்ன புரிஞ்சிக்க முடியாது அப்படின்னா, அவன் இறந்து திரும்ப இன்னொரு பாடிக்கு வரானே தவிர எக்ஸாக்டா பர்பஸ் ஆஃப் லைஃப் தெரியாது அப்படின்னு. சோ இப்ப வந்து நெக்ஸ்ட் என்னன்னா, அப்ப வந்து முட்டாளுக்கு தெரியாதுன்னா அப்ப புத்திசாலி யாருன்னு வரும். இப்போ அந்த புத்திசாலி பத்தி நம்ம சொல்ல போறோமா. 15th ஸ்லோகா படிங்க, எக்ஸ்பிளைன் பண்ண படிச்சிருங்களேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, ஒன் மோர் திங் பிஃபோர். இன்னைக்கு சித்திரலேகா மாதாஜியோட பர்த்டே, ஒன்னு விஷ் பண்ணிடலாம் மாதாஜி. சித்திரலேகா மாதாஜி, வெரி நைஸ். ஹாப்பி பர்த்டே டு யூ. Happy birthday to you. Happy birthday to you. மாதாஜி காலையிலேயே சொல்லலையே. காலையில சொல்லல. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. எப்படி இருந்தாலும் அயோத்தியால நாங்க எல்லாம் உங்ககிட்ட ட்ரீட் வாங்கிடுறோம். எஸ் மாதாஜி, கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா. வாங்கிக்கிறோம். சித்ரலேகா மாதாஜி, கிருஷ்ணா கான்சியஸ் பர்த்டே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ எவ்ரிவன். ஹாப்பி பர்த்டே. தேங்க்யூ மாதாஜி. இப்ப பயங்கர சர்வஸ்ய சாகம் படிக்கணுமா மாதாஜி? இல்ல மாதாஜி, 10 சர்வஸ்ய சாகம் வந்து 15th verse 12.10. 10 I want 10. 10 இல்ல 11. ஓகே மாதாஜி. 11 படிக்கல இல்ல லாஸ்ட் வீக். படிங்க. படிக்கல மாதாஜி. அதான் படிங்க யாராவது. ஓகேவா? படிங்க யாராவது சீக்கிரம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. யதந்தோ யோகினஸ்சைனம் பஷ்யன் ஆத்மன்யவஸ்திதம் யதந்தோப்யத்கிருதாத்மானஹ
நைனம் பஷ்யந்த சேதசக. டிரான்ஸ்லேஷன்: தன் உணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை கேளாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நம்ம சொன்ன முட்டாள்களுக்கு தெரியாது. ஓகே, அது வந்து ஒரு கிருஷ்ணரை புரிஞ்சுக்க முடியாது. அந்த கிருஷ்ணரா நம்மளுக்கு அந்த ஞானம்ன்றதே வரல அப்படின்றது. இப்ப வந்து இந்த சீக்வன்ஸ் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும் இங்க இருந்து அன்றது எதுக்கு சொல்றேன்னா, இது வந்து ரெண்டு ஸ்லோகாக்கு தனித்தனியா இருக்கும் இதுல இருந்து. ஆனா இந்த ரெண்டு ஸ்லோகா தனித்தனியா இருக்கிறதோட லிங்க் என்னன்றது இதுல இருந்து பார்க்கலாம். இப்ப வந்து முட்டாளுக்கு தெரியாது விடுங்க, அப்போ யாரால பார்க்க முடியும்ன்றது இதோட லிங்க். ஆனா யாருன்னா அவங்க, அதாவது அவரை கிளியரா பார்க்க முடியாது வந்து ஆன்மீகவாதிகள், ரைட்? இப்ப வந்து ஆனா அந்த மூளை டெவலப் ஆகாதவங்க என்ன மாதாஜி லூசா அப்படின்னா, லூஸ் தான். ஏன்னா நம்மள பொறுத்த வரைக்கும் பக்தின்றதா ஃபைனல் டெஸ்டினேஷன். அது போக்கஸ் பண்ணாம இருக்கிறதெல்லாம் தப்பான ஒண்ணு. அவங்க வந்து செல்ஃப் ரியலைசேஷன், ஆத்ம வித்தா தெரியாதவங்களால என்ன நடக்குதுன்னே தெரிஞ்சுக்க முடியாது. அப்போ என்ன பண்ண முடியும் அவங்கன்றத நம்ம இன்னும் உணர்ந்து பார்க்க போறோம். இப்ப வந்து நாலேஜ்ல ட்ரெயின் பண்ணாதவங்க வந்து இக்னோரன்ஸ். இதுதான் தேஷாம் ஏனானுக்கம் தேஷா சத்தத்தை யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமை புக்கி யோகம் தம் ஏனமாம் உபயாங்கிட்டே. அதாவது தேஷாம் ஆனா அந்த நாலேஜ் இருக்கணும். சரி, அப்போ எனக்கு இல்ல ஆனா எனக்கு ஆசை இருக்கு அப்படின்னா கிருஷ்ணர் டோன்ட் வரி, தேஷாம் ஏனானுக்கம் பார்த்தா அகம் அஜ்ஞானதம் சக ஞாசாமி ஆத்ம பாவஷோ ஞான தீபேம பாஷ்வதா. அப்பவே சொல்றாரு, நான் வந்து லைட் பண்ணுவேன். என்ன லைட் பண்ணுவேன்? டார்ச் லைட் இல்ல, அவர் வந்து ஞான லைட் போடுறாரு அப்படின்னு. பேசிக்கலி உள்ள இருக்கிற சரஸ்வதி வெளில வந்துருவாங்க. ஓகே, அப்போ சரஸ்வதி வந்து எனக்கெல்லாம் வரமாட்டாங்களா? வருவாங்க. எந்த சரஸ்வதி வெளில வருவாங்க அப்படின்னு இது அப்படின்னு ஒரு கிளாசிபிகேஷன் இல்ல. பட் அந்த ரங்கத்துல இருந்து வர சரஸ்வதி கிருஷ்ணரோட நாலேஜை நம்மளுக்கு வெளிப்படுத்தும். கியூர் என்ன? இந்த இக்னரன்ஸ்க்கு கிருஷ்ணா வந்து நாலேஜ்ன்றது. நாலேஜ் என்ன மேக்ஸா பிசிக்ஸா? ஆனா இல்ல, இத வந்து ஸ்கில். மேக்ஸோ ஜியாகிரபியோ எனக்கு ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுத்த டீச்சர் அதான், நாங்க ஸ்கில் அன்றதுதான் மெடிசன் எல்லாமே. சோ நம்ம நாலேஜ் சொல்றது பகவான் பத்தின ஞானம் தான். அதுதான் அவரும் ரொம்ப கிளியரா சொன்னாரு. ஞானம் அப்படின்னா நாலேஜ் அன்றது இல்ல, நாலேஜ் இல்ல, நோயிங் த குவாலிட்டி ஆஃப் த லார்ட், அதுதான் நாலேஜ். சோ இந்த ட்ரைனிங் வந்து தெரிஞ்சிச்சுன்னா அவன் புத்தி கிளியரா இருக்கும். அவன் வந்து யோகா பிராக்டிஸ்ல தேர்ந்தவன், அவன் வந்து ஆல்ரெடி கிளியரா இருக்காங்க, ரைட்? அதுல வந்து செல்ஃப் ரியலைசேஷன்ல சிச்சுவேட்டட் ஆளு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதனால யோகா யோகி அன்றது வந்து பிரசன்ட் டே யோகா எக்ஸசைஸ் இல்ல, ரைட்? இங்க வந்து ஏன் சொல்றேன்னா, இங்க ஒரு வார்த்தை இருக்குல்ல, இங்க என்ன சொல்றாங்க, யதந்தோபி அகதாத்மானோ அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. ஏன் இருக்குன்னா இது பக்தி யோகை குறிக்கிறது. யோகானா அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? யுஜ்னா என்ன அர்த்தம்? யுஜ்ன்றதா யோகா. யோகானா என்ன அர்த்தம்? இன் கம்யூனியன் வித் காட் மாதாஜி. ரிலேஷன்ஷிப் வித் காட், கிருஷ்ணரோட கனெக்ட் பண்றதுதான் யோகான்றது. அது வந்து என்னன்னா, இந்த செல்ஃப் ரியலைஸ் பண்றவங்க இந்த உலகத்துல இருக்கிறவங்களால எதை அப்படியே பார்க்க முடியும், அவங்களால வந்து இருக்கிறதா பார்க்க முடியும் அப்படின்னா பக்தியில் இருக்கிறவனாலதான் பண்ண முடியும். அப்ப ஏன் பக்தியில இருக்கிறவனா இல்லாதவனால பார்க்க முடியலன்னா, அவனோட இருதய தௌர்பல்யம், ஹார்ட் வீக்கா. ஆமா, இது வந்து கார்டியோ ப்ராப்ளம் இல்லை, இது வந்து இம்பியூரிட்டியால இருக்கிற வீக்னஸ். அதனால அவனால பார்க்க முடியல. இப்ப வந்து யோகி வந்து அவங்க என்ன ஆகுது, ஏதோ இப்போ இருக்கிற ஜிம்னாஸ்டிக் எக்ஸசைஸ் எல்லாம் இல்ல, அவங்க வந்து இம்பியூர் கான்சியஸ்னஸ் பியூரிஃபை ஆகிறது தான் ஆக்சுவலி யோகியோட வேலை. சோ ராமானுஜர் அதனால இந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணல. அவர் என்ன யூஸ் பண்றாரு? ரிஃபைனிங் த மைண்ட் அப்படின்றாரு. பிராப்தி, அதாவது கல்டிவேட்டிங் த மைண்ட். சிம்பிள். இப்ப வந்து கார்லிக்ல வந்து நான் கார்லிக் சாப்பிட மாட்டேன். ஏன் சாப்பிட மாட்டேன்? நீங்களும் சாப்பிட மாட்டீங்க. எதுக்கு சாப்பிட மாட்டேன்? தமஸ் குணம் மாதாஜி. எக்ஸலன்ட். இதுதான் விஷயம். அதுல கெட்ட குணங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், தமஸ் குணம். இப்ப வந்து தமஸ் குணம் இருக்கிறதால நம்ம சாப்பிடுறது இல்லை, அது ஒரு சைட்ல வச்சுக்கலாம். இப்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இமீடியட்டா ரிசர்ச் எடுப்பாங்க. சி கார்லிக் இஸ் யூஸ்ஃபுல் ஃபார் டைஜஷன், ஒரு பெரிய லிஸ்ட் கொடுப்பாங்க. பேசிக்லி வெரி சிம்பிள், நம்மளுக்கு என்ன வேணும் என்ன வேணாம். ஓகே, இப்ப வந்து யாரோ எனக்கு சொன்னாங்க, இது உண்மையெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு கேட்காதீங்க. கோவிட் டைம்ல வந்து சாராயம் குடிச்சா கோவிட் வராது அப்படி இருந்தா, அந்த சாராயம் குடிக்கிறவங்களுக்கு எல்லாம் கோவிட் வராம இருக்கும். ஆனா அவங்களுக்கு எல்லாம் வந்துச்சு. பட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்.
இப்போ நம்மளுக்கு கோவிட் வரக்கூடாதுன்றதால எல்லாரும் சாராயம் குடிப்போமா? அது ஸ்டூபிட் பிளான், ரைட்? அதே மாதிரி குணங்கள், எனக்கு வந்து கோபமே வரக்கூடாது அப்படின்னு யாருக்கெல்லாம் ஆசை இருக்கு? எல்லாருக்கும் எல்லாருக்கும் இருக்கு இல்லையா? கரெக்ட். நான் ஒருத்தனை வந்து மாதாஜி. சோ நான் வந்து கெட்ட புத்தி, சோ பேசிக்கலி எனக்கு கெட்ட புத்தி வரக்கூடாதுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்குன்னா நம்ம இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சிம்பிள். எனக்கு என்ன குவாலிட்டி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு. இது வெரி டைரக்ட். இது வந்து சாப்பாடுன்றது வந்து பேசிக், ரைட்? எல்லாமே ஒரு குணங்கள் வச்சுதான். இப்ப பாம்புக்கு ஒரு குணம் இருக்கு, எலிஃபென்ட்டுக்கு ஒரு குணம் இருக்கு, குரங்குக்கு ஒரு குணம் இருக்கு. ஏன் அப்படின்னா நான் வந்து எந்த குணத்தை எடுக்கணும்? ஒரு புலிக்கு ஒரு குணம் இருக்குன்னா புலியோட சாப்பாடெல்லாம் நான் சாப்பிட்டேன்னா புலி குணங்கள் வருமா? எனக்கு வீரம் வருமானா? வராது. தப்பான குணங்கள் அப்படிதான் வரும், ரைட்? சோ அதனால வந்து ஒரு குணங்கள் வந்து நம்மளுக்கு இந்த குணம் வேணும் ஆனா அதை சாப்பிடுவோம், இந்த குணம் வேணான்னா அதை சாப்பிடலாம். எனக்கு அந்த குணங்கள் வேணான்னு நினைக்கிறேன், தாமசிக குணங்கள். நான் வந்து உங்களையும் சேர்த்து சொல்றேன், நம்மளுக்கு அதெல்லாம் வேணான்றதால நம்ம அதை சாப்பிடுறது இல்லை. இது சிம்பிளர் எக்ஸ்பிளனேஷன். அதை விட்டு நம்ம வந்து இதெல்லாம் குட் குவாலிட்டி, இதுல இருந்து பேட் குவாலிட்டினா ஆர்கியூ பண்ணாங்க. அப்பனா பிராமணர் சாப்பிட மாட்டாங்களே, அவங்களுக்கு கோபம் வராதா? இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். வெதண்டா வாதம் அனுவல அது போகும். அதை கட் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு, இத வந்து நம்ம ஆத்ம கண்ட்ரோல் இல்லாதவங்க வந்து பியூர் மைண்ட்ல இல்லைன்னு அர்த்தம். இதுதான் விஷயம். அப்படியா? எப்படி மாதாஜி? ஏன்னா அப்படிதான். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மல்டி டாஸ்கிங் பண்றோம், இங்க குதிக்கிறோம், அங்க குதிக்கிறோம், அங்க குதிக்கிறோம். எதனால? நம்மளுக்கு வந்து மைண்ட் வந்து ஒரு ஈடுபாடுல இல்லை. ஏன் இல்லைன்னா நம்ம எதனால 99% மைண்ட் குதிக்குது? பௌதிக இன்ட்ரெஸ்ட்னால. நீங்க சொன்னீங்க இல்ல மத்த ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்டா, எனக்கு பகவத்கீதா படிக்கிறதா சாண்டிங் படிக்கிறதான்றதுதான் குதிக்கிறதா சந்தோஷம், அதுல தப்பு இல்லை. ஆனா நிஜமா பார்த்தோம்னா நம்மள அந்த குதிக்காது, நடுவுல ஏதாவது ஒண்ணு போகும் ட்ராக், அங்கதான் பிரச்சனை. இதை யாரால பார்க்க முடியும்னா பக்தியில் இருக்கிறவனால ஒண்டிதான், அவங்களாலதான் பண்ண முடியும். ஏன்னா அவங்க வந்து சிரவணம், அது மூலமா அவங்க ஆத்மா என்ற உள்ள இருக்கிற ஆத்மாவும் ஆத்மனி என்ற இந்த உடம்பையும் அவங்களால பியூரிஃபை பண்ண முடியும். அதனாலதான் இது வந்து பக்தி வினோத டாக்கூர் சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம ராமானுஜர் என்ன சொல்லியிருக்காரு? ஸ்ட்ரைவிங் யோகிஸ் சொன்னாங்க. அப்படின்னா அவங்க வந்து கர்ம யோகா பண்றவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? டோட்டல் அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கர்ம யோகா அந்த மாதிரி லிஸ்ட் பண்றவங்க ஃபுல்லா சரண்டர் ஆயிட்டு உள்ள இருக்கிற எல்லாம் பியூரிபிகேஷன் ஆன அப்புறம் இதை அச்சீவ் பண்றாங்க. அப்போ பக்தி டைரக்டா பண்ண முடியும்னா பண்ண முடியும், மத்தவங்களும் பண்ண முடியும். எப்படி பண்ண முடியும்னா இந்த மாதிரி ஸ்பெசிபிகேஷன் எல்லாம் முடிச்ச அப்புறம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால என்ன ஓவரால் சொல்றாருன்னா, நம்ம பக்தி விவிவி பக்தி விதாந்த சரஸ்வதி அவர் ரொம்ப கஷ்டம்பா, ஆத்மா பத்தி புரிஞ்சுக்கிறதா ரொம்ப கஷ்டம். சரி, நம்ம மீன் மத்வாச்சாரியா சொல்றோம். அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து எனக்கு எல்லாம் இருக்கு, எனக்கு சந்துஷ்ட அப்படின்னா சாட்டிஸ்பாக்சன் அப்படின்றது உண்டி பத்தாது. ஏன்னா மைண்ட் வந்து ஈக்குவலா இருக்கு, நான் மெடிடேஷன்னாலன்றது ஒன்றும் இல்லை. அப்போ என்ன வேணும்? ஸ்பிரிச்சுவல் டீச்சிங் நம்ம அல்டிமேட் கோல். எனக்கு இருக்கிற வரைக்கும் எனக்கு சந்தோஷம், எனக்கு சந்துஷ்டம் காம்ப்ளிசன்ஸ் இருந்தா பத்தாது. எதுக்குன்னா அது இருந்து நான் இங்கே இருப்பேன், நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஃபெயில், எனக்கு போகணும், எனக்கு படிப்பே வேணும்னு இருக்கிறவனும் இருப்பான். ஓகே, எனக்கு வந்து ரோடே போகணும், நான் பிச்சைக்காரனே இருக்கிறேன், அதுவும் இருப்பான். அது இல்ல காம்ப்ளிசன்ஸ். சந்திஷ்டம்ன்றது வந்து எனக்கு இருக்கிறது போறோம். ஆனா பேரலா என்ன பண்ணணும்னா ஸ்பிரிச்சுவலி கோலும் அச்சீவ் பண்ணுவோம். இல்லைன்னா நம்மளோட கண்டாமினேஷன் போகாது. சந்துஷ்டம் ரெண்டு அர்த்தத்துல இருக்கும். ஒண்ணு வந்து என்னன்னா ஐ எம் ரியலி சாட்டிஸ்ஃபைட் அண்ட் ஐ ஃபோக்கஸ் ஆன் த கோல். இல்லைன்னா எனக்கு இருக்கிறதே போறோம் பையன், நான் இது கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். சோ பேசிக்கலி சோம்பேறிக்கும் சூப்பர் இன்டெலிஜென்ட்டும் ஒரே மாதிரி இருக்கும் சிம்டம், வாயை திறக்கிற வரைக்கும் திறந்தா தெரிஞ்சது. சோ இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா ஃபைனலி என்ன அட்டைன் ஆகணும் அப்படின்னு. சோ பேசிக்கலி குணங்கள்ல இருந்து வெளில வரணும், அதுதான் பியூரிஃபிகேஷன். ரைட்? கிருதத்மனோ அப்படின்னா, கிருதத்மனோனா பியூர், கிரியா கிருத்தியா இதெல்லாம் வந்து பியூரிட்டிக்கு. அகிருத்தியானா அன்பியூர், இம்பியூர், சாரி, இம்பியூர்ல இருந்து வெளில வரதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு இருக்கவே இருக்காரு, நம்ம ராவணர். எல்லாத்துக்குமே நம்ம 2 பேர் இருக்காங்க, ராவணா ஹிரண்யகசிபு. அதனால நம்ம ஒரே பண்ணிக்கவே வேணாம். சோ ஜீவா வந்து நம்ம பார்த்திருக்கோம் அனு, இவர் வந்து விபு அப்படின்னு. இப்ப வந்து நம்ம இந்த செடி மரம், சாரி, இந்த மரம் வந்து எதை குறிக்கிறது? அந்த மொத்த யூனிவர்ஸ், ரைட்? அண்டத்தை குறிக்கிறது. எந்த அண்டத்தை குறிக்கிறது? அந்த மரம் யாரை ரெப்ரசென்ட் பண்றதுன்னா கிருஷ்ணரை ரெப்ரசென்ட் பண்றது. அவன் இல்லாம எதுவுமே மூவ் ஆகுது. அவரோட குணங்கள், அவரோட குவாலிட்டிஸ் எல்லாம் வந்து கணக்கிட முடியாதது. அப்போ வந்து இந்த அண்டம் வந்து என்ன அப்படின்னா அவரோட அளவெடுக்க முடியாத குணங்களில் அவரது ரொம்ப குட்டியான குவாலிட்டி தான் இது அப்படின்னு. இப்ப வந்து எதுக்கு இத சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரோட நாலேஜ், அவரோட குணங்கள் எல்லாம் வந்து நம்ம பார்த்திருக்கோம். என்னன்னா
ஓஷனோட சமுத்திரத்தோட கம்பேரிசன். நம்ம வந்து அணுன்னா நம்ம வந்து அந்த அங்கிருந்து இருக்கிற ஒரு டிராப் அது அப்படின்றது நம்மளுக்கு டிஃபரன்ஸ் இருக்கு. அதனால அந்த இன்ஃபினிட் அளவெடுக்க முடியாத பிரம்மன் இந்த நம்மளுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்குன்றத நம்ம பாக்குறோம். அதனால நம்ம அவரோட பெர்ஃபெக்ஷனுக்கு முன்னாடி நம்மளோட இம்பர்ஃபெக்ஷன் வந்து நிக்கவே முடியாது. அது நம்ம நினைச்சுக்கலாம். ஸோ பேசிக்கலி இந்த ஊர்வ மூலம் அகம் சாக்கியம் என்ற அந்த மரம் யாரை குறிக்கிறதுனா கிருஷ்ணரை குறிக்கிறது. விச் ஆல்சோ மீன்ஸ் அவர் இல்லாம எதுவுமே நடக்காது அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம செயல்படணும் அப்படின்னு பாக்கணும். இப்போ ஜீவா வந்து அடிக்கடி வருது இந்த ஐ எம் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் லார்ட். அது என்னன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஆர்கியூ பண்ணிட்டே இருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா குரூப் போடுறேன் ஒரே ஒரு செகண்ட். ஓகே ஆர்குமெண்ட் சித்திரலேகா மாதாஜி போனாலும் வரல எனக்கு. ஓகே ஜீவா வந்து என்ன அப்படின்னு வந்தா கேக்குதா நான் பேசுறது? சரி ஓகே. ஜீவா வந்து என்ன அப்படின்னா சிலர் என்ன சொல்லுவாங்க, ஜீவா சிலர் சொல்லுவாங்க ஜீவானாலே ஒரே வலி துக்காலயம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா இன்ஸ்பைட் ஆஃப் பீயிங் இது எப்படி அப்படின்லாம் ஆர்குமெண்ட் வரும், ரைட்? பட் என்ன நம்ம சொல்லணும் ஓவரால்னா கிருஷ்ணரோட குவாலிட்டிஸ் வந்து என்ன இருக்கோ நம்மளுக்கும் அதே குணங்கள் தான் இருக்கு. உண்மையா பார்த்தா நம்ம அதனாலதான் ஃப்ராக்மெண்ட். ஆனா நம்ம வந்து இந்த கண்டாமினேஷன்னால நம்ம இப்படி இருக்கோம். நம்ம அம்சம் தான். அது வந்து என்ன சொல்ல வராங்கன்னா இவ்வளோ பணம் ஒரு சின்ன ரிங்குக்கும் அந்த மவுண்டன் ஆஃப் கோல்டும் ரெண்டுமே ஒண்ணுதான். அதனால இது வந்து ஸ்மால் போர்ஷன்ன்றத அதே குணங்கள் இருக்கு. ஆனா அந்த குணங்கள் ரொம்ப ஸ்மாலா இருக்கிறதால இந்த முக்குணங்கள்ல நம்ம அகப்பட்டு நம்ம குணங்கள் எல்லாம் கவர் ஆயிடுது, அழுக்காயிடுது. நான் சொன்ன அதே அழுக்குதான். வெள்ளை ஷர்ட் இருக்கு, அதுல வந்து ஏதோ தரப்பட்டுச்சுன்னா எப்படி அழுக்காகுதோ இதுவும் ஆகுது. அதனால இந்த கிரிப் ஆஃப் நேச்சர்ல மாட்டிக்கிட்டு நம்ம அகப்படாம இருக்கணும் அப்படின்னு. இப்போ வந்து அதுக்கு என்ன வேணும், வெளியில பாக்குறதுக்கு பதில் நம்ம உள்ள பாத்துக்கணும். அவன் தப்பு பண்ணானா அதுக்கு முன்னாடி நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதனால ஆண்டவன் வந்து என்ன ஆகுனா எப்பவுமே வந்து இந்த இந்த பொசிஷன்ல இருக்காங்க அப்படின்னு. அதனால வந்து என்ன பண்ணணும், ஆல்ரெடி கர்ம யோகா பக்தி யோகா அவெல்லாம் பண்ணிட்டு ஆக மொத்தம் ஆண்டவனை ரீச் பண்றதா இருந்தா கோல் ஃபைன். இப்போ ஒரு சயின்டிஸ்ட் வந்து பார்ப்பாங்க இந்த சிரப் வந்து கிறிஸ்டல் ஆகல, இது சுகரு அது எதுவும் சொல்லுவாங்க சயின்டிபிக்லி. அது ஒருத்தர் புரியவே புரியாது. நம்ம இப்படி பார்ப்போம். ஏன் பார்க்கணும், ஏன்னா நம்மளுக்கு புரியல. அதே மாதிரி ஆண்டவனும் ஈக்குவலா இருக்காங்க. ஆனா நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியல. இந்த சயின்டிஸ்ட புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு டைப் ஆஃப் நாலேஜ் வேணும். அதே மாதிரி ஆண்டவனை புரிஞ்சுக்கிறதுக்கும் டைப் ஆஃப் நாலேஜ்னா இன்டெலிஜென்டா இருக்கணுமான்னு நான் சொல்ல வரல. பட் அந்த நம்பிக்கையோட நம்ம கேட்கணும், ரைட்? பிரம்மா வந்து இன்ஃபேக்ட் நார்மல் ஜீவாக்கள், அதுக்கு மேல இருக்கிறவங்க பிரம்மா சிவா, அதுக்கு மேல பியோர் டிவோட்டி. இது வந்து பியோர் டிவோட்டிஸால தான் பார்க்க முடியும். என்ன மத்தஜி பிரம்மா சிவா விஷ்ணு பிரம்மா சிவாவால கூட பார்க்க முடியல. ஏன்னா பிரம்மா சிவா வந்து டிவோட்டிஸ் ஆஃப் த லார்ட் தான். ஆனா அவங்க கூட சில தடவை இல்யூஷன்ல போயிடுறாங்க, அவங்களுக்கு கூட புரிதல் இல்லை. அதனால இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு. அதனால நம்ம எல்லாமே வந்து உள்புறமா ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அப்புறமா தான் வெளிப்புறம் பார்க்க முடியும். எப்பவுமே நம்ம வெளியில இருக்கிறதே பாக்குறோம், அது பண்றதை நிறுத்திட்டு நம்ம இதை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றதுதான் இந்த முக்கியமான ஒரு வரிசை, ரைட்? இது வந்து 11th ஹரே கிருஷ்ணா 11th வர்ஸ் மீனிங் படிச்சிருங்க. அதுதான் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. பட் நீங்க டிரான்ஸ்லேஷன் மீனிங் படிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கும். மீனிங் படிச்சிடல மாதாஜி. படிச்சிட்டீங்களா? ஓகே, நோ ப்ராப்ளம். இப்போ 12th வர்ஸ்க்கு நம்ம போறோம். இப்போ என்னன்னா 12th வர்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா 12th வர்ஸ் படிச்சுட்டு மீனிங் படிங்க, அப்போ உங்களுக்கு புரியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. யதாத்ய கதம் தேஜः ஜகத்பாசயதே கிலம் யச்சந்திரமசி யச்சாக்னௌ தத்தேஜோ வித்தி மாமகம். டிரான்ஸ்லேஷன்: உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப வந்து அடுத்த ஸ்ரீதர் சுவாமி சொல்ல போறாரு என்னன்னா ஆண்டவனோட நேச்சர் என்ன. இப்ப வந்து நம்ம எனக்கு வந்து நான் உங்க அம்சம், ஆனா நான் உங்களோட இருக்க மாட்டேன், நான் லாட் பண்ணணும் அப்படின்னா என்னன்னு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம நினைக்கிறோம் லாட் பண்ணணும்னு. ஒரு இன்னும் ரொம்ப சிம்பிளா சொன்னோம்னா ஒரு சின்ன குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைய சரியான திசையில எடுத்துட்டு போறோம்ன்றது தப்பான்வாங்க. தப்பே இல்லை, கரெக்டா பண்றோம். ஆனா அதை கரெக்டா பண்றோமா இல்ல,
எதுக்குன்னா சரியா எடுத்துட்டு போவோம் ஒரு 10 வயசு வரைக்கும். 12 வயசு பிரச்சனை ஆகும், நம்ம மூஞ்சி தூக்கி வச்சுட்டு பேசாம இருப்போம். 14 வயசு அப்போ அந்த குழந்தைய வந்து அது டாமினேட் பண்ண ஆகும். 15, 16 வயசுல நம்மளுக்கு அந்த குழந்தை பண்றது பிடிக்காது. ஆனாலும் எங்க அந்த குழந்தைக்கு கோவம் வந்துடுமோ, வெறுப்பு வந்துடுமோ, 12th ஸ்டாண்டர்ட் படிக்கிறாளே, இப்போ அவ மூட ஸ்பாயில் ஆயிட்டானா, நான் வந்து அவ படிக்க மாட்டேன். அவ படிக்கிறது அவள் இஷ்டத்துக்கு, அவள் நன்மைக்கு. ஆனாலும் நான் பயப்படுவேன். அதனால நம்ம எல்லாம் பயந்து அவளை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம, அவ என்ன சொல்றாளோ அவளுக்கு கட்டுப்படுத்தி பண்ணுவோம். பேசிக்கலி அவங்கள கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு லார்ட் ஓவர் பண்ண ட்ரை பண்ணி கடைசியில அது நடக்காது. அதே ஒரு பையன் என்ன பண்ணுவானா, இந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டா அழகா இருக்கா, அவன் நம்ம வீட்டு வேலை எல்லாம் செய்வா, அவளை சரிசமமா வச்சுக்கலாம், ஆனா நான் அவளை வச்சு அனுபவிக்கிறேன்னு நினைச்சிட்டு கடைசியில அவன் வந்து சொல்லுவானா, எனக்கு இது வேணும், அது வேணும், வீடு வேணும், மணி வேணும், கார் வேணும்னு சொல்லிட்டு, அதனால அவளை திருப்தி பண்றதுக்கு இவர் வந்து ஓடுவார். இது வந்து இவளை அவாய்ட் பண்ணணும்னு நினைச்ச அவரும் ஃபெயிலியர். நான் என்ன 2 ரிலேஷன்ஷிப் எடுத்தேன், ஸ்பவுஸ் அண்ட் சில்ட்ரன் அப்படின்ற 2 ரிலேஷன்ஷிப்லயும் லார்ட் ஆகணும், நான் தான் அதிகாரம் பண்ணணும்னு நினைக்கிறதே வேஸ்ட். அப்போ நம்மளுக்கெல்லாம் அந்த எண்ணம் இல்லமா தெரியும். நான் வெரி டவுன் டு அர்த்னா நம்மளுக்கெல்லாம் அந்த எண்ணம் இருந்ததால்தான் நம்ம இங்க இருக்கோம். ரைட்? ஏன்னா நம்ம வந்து கிருஷ்ணரோட அம்சம். ஆனா பிரச்சனை என்ன, நம்ம இந்த பௌதிகத்துல அட்டாச் ஆகிறதால நம்ம இங்க இருந்து விடுபட்டு திரும்ப அங்க போகணும். இது அடுத்த 4 வருஷத்துல எக்ஸ்பிளைன் பண்றதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, கிருஷ்ணர் வந்து பௌதிகத்துல நீ வர அப்படின்னா, ஜெயில கூட பாத்தீங்கன்னா ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு. நம்ம எல்லாம் தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு யாராவது போனா அங்க வந்து கல்லுதான் அடிக்கணும். ஒண்ணும் உங்களுக்கு வந்து ரொம்ப அப்படியே ஏசி ரூம்ல நீ இருந்தியாமா, உனக்கு தடையா பெடஸ்டல் ஃபேன் கொடுக்குறேன், ஏசிங்க இல்ல ஆனா சில அரேஞ்ச் கூலர் ஃபால் எல்லாம் சொல்ல மாட்டாங்க ஜெயில. ஆனா கிருஷ்ணர் வந்து எவ்வளவு தப்பு பண்ணாலும் நம்மளுக்கு சூரியன் சந்திரன் அவரோட கண்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த சன் வந்து 2 பெனிஃபிட் இருக்கு. அது 2 தான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் என்னன்னா, இருள் போகும். ஃபர்ஸ்ட் சூரியன் ஒருத்தரை பார்த்தாதான் நம்மளால அதை பார்க்க முடியும். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? Yes, 2 Mataji. benefits. ஒண்ணு வந்து சன் வந்து நம்மளை பார்த்தாதான் புரியும் சக்ஷு. 2வது ஹீட், வெளி ஒளி, அப்புறம் அந்த சூடுதான் நம்ம சாப்பிடுறதுக்கு நம்மள மெயின்டைன் பண்றதுக்கெல்லாம் இருக்கு. இது எப்படின்னு கேட்பீங்க. இப்போ சூரியன் சந்திரன் இந்த 2 புரிஞ்சுக்கிட்டோம்னா அங்க இருந்துதான் வருது எலக்ட்ரிசிட்டி, நெருப்பு. அம்மா சமைக்கிறாங்கன்னா அதுவும் சூரியன். அப்புறம் சாப்பாடு காய்கள் எல்லாம் எதனாலன்னா சந்திரன். எப்படி அப்படின்னா, என்னதான் அட்வான்ஸ் ஆனாலும் அவனுக்கு கிளியரா அட்வான்ஸ் ஆக தான் அவனுக்கு கிருஷ்ணா கான்சியஸ் புரியும். ரைட்? கிருஷ்ணர் வந்து ஒரு ஹிண்ட் கொடுக்குறாரு. அவன் எப்படி கிருஷ்ணா கான்சியஸ் ஆகலாம் அப்படின்னு வெரி சிம்பிளா அவர் என்ன சொல்றாருன்னா, கிருஷ்ணரோட கிரியேஷன் பாத்தீங்கன்னா, அவர் சூரியனை தூக்கிட்டாரு வச்சுக்கோங்க, என்ன ஆகும், நம்ம காலையில எல்லாம் தூங்குவது, எந்திரிக்கவே மாட்டோம், கண்ணும் தெரியாது, இருள் அமாவாசை மாதிரி இருக்கும், மூணு இல்லைன்னா சாப்பாடும் ரெடி ஆகாது. அதனால நம்மளால வாழவே முடியாது. அதனால அவர் எல்லாம் ப்ரொவைட் பண்றாரு. இந்த 3 திங்ஸ், ரைட்? சூரியன், சந்திரன், அக்னி, இந்த 3 வந்து ரொம்ப ப்ளீசிங் லிவிங் என்டிட்டிஸ்க்கு. எதனா இதெல்லாம் வந்து கிருஷ்ணரோட விபூதிகள். இது வந்து மூளை இருக்கிறவனுக்கு கொஞ்சோண்டு மூளை இருந்தா கூட புரியும். ஏன்னா இதெல்லாம் எங்க இருந்து வருது, இது வந்து யாரோ கொடுக்குறாங்க இல்லையா, அது யாரு அப்படின்னு. சோ இந்த சூரியன் வந்து என்னன்னா, ஒரு யூனிவர்ஸ்ல ஒரு சன் தான், ஒரே ஒரு சூரியன் தான் இருக்காங்க. உங்க தலைமையில இருக்கிற சன்னும் என் தலைமையில இருக்கிறதும் ஒரே ஒரு சன் தான். இந்த சூரிய ஒளி எங்க இருந்து வருது? சூரிய ஒளி எங்க இருந்து வருது? பிரம்மம் மாதாஜி, எஃபல்ஜென்ஸ். பிரம்மன், ஸ்பிரிச்சுவல் எஃபல்ஜென்ஸ், ரைட்? ஸ்பிரிச்சுவல் ஸ்கைல இருந்து வருது, சுப்ரீம் லார்ட்ல இருந்து. அதனால இதெல்லாம் வந்து சூரியன்ல இருந்து தான் ஆரம்பிக்குது அப்படின்னு. அதனால உதய பர்வதா அப்படின்னு, உதயம், ரைட், ஸ்டார்டிங் அப்படின்னு. எல்லாம் குட் மார்னிங் அப்படின்னு எதுக்கு சொல்றோம்னா, எல்லாமே சிரிக்கிற மாதிரி இருக்குல்ல சூரியன்ல இருந்து வர்றது. அதனால நம்மளுக்கு சந்தோஷமா வருது. அதனால காலையில எந்த சொன்ன மூஞ்சி உண்மைன்னு வச்சுக்காது ஈன்றோன்னா, அந்த சந்தோஷத்தை கொடுக்குற சூரியன் நம்ம முகத்தையும் அதை பார்க்கணும்னு ஆசைப்படும். அது வந்து டிஸ்ட்ராய்ட், இருளையும் அழிக்கிறது அண்ட் நம்ம சோமலையும் எடுக்குது. ராமானுஜாச்சாரி என்ன சொல்லியிருக்கேன்னா, இது வந்து இந்த லைட் வந்து யாரு கொடுத்திருக்காருன்னா கிருஷ்ணர் தான் கொடுத்திருக்காரு. சோ இப்ப வந்து கிருஷ்ணர் மூலமா இது வந்திருக்கு, ரைட்? இப்போ என்ன எப்படி மெயின்டைன் பண்றாரு அப்படின்னு 12th verseல சொல்லியிருக்காரு. படிங்க மாத்தது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 12th படிச்சிட்டாங்க மாதாஜி. 12th third one படிக்கணும். படிச்சிட்டீங்களா? ஓகே. இப்போ என்ன ஆகுது, மறுபடியும் ஒரு சம்மரியில சொன்னா, புத்தி இல்லாதவன் அவனால வந்து என்ன நடக்குதுன்னு தெரியல, அவன் அந்த பிரச்சனையில இருக்கான். சூரியன் வந்து நல்ல லைட் காட்டுது இல்லையா? இப்போ வந்து சந்திரன் என்ன பண்றாருன்றது வந்து பாத்தீங்கன்னா, பகவத்கீதா 10வது verse 10th chapterல 21வது verse இருக்கும். அது வந்து எல்லா வெஜிடபிள் அங்க சொல்லுவாரு, சந்திரன் என்ன பண்ணும், சந்திரன் வச்சுதான் வெஜிடேஷன் எல்லாம் சரியாகும்.
அப்படின்னு சொல்றாரு, ரைட்? அதனால அந்த சந்திரன் வந்து என்ன ஆகுதுன்னா மரம் செடி எல்லாம் வளர்க்கறது, பழுக்கிறது, பூக்கள் வர்றது எல்லாமே சந்திரனால அப்படின்னு பாக்குறோம். ஃபயர், நெருப்புனால சமையல் உண்டு இல்ல, ஃபேக்டரிகள்லாம் நிறைவேறதும் அதான். சோ பேசிக்கலி ஆண்டவன் இல்லைன்னா இது எதுவுமே நடக்காது அப்படின்னு. இப்ப வந்து என்னன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம், ஏதாவது எல்லாத்தையும் கிருஷ்ணரை காண்பதும் கிருஷ்ணரில் எல்லாத்தையும் காண்பதும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு. இது எப்படி பண்ண முடியும்னா, இது வந்து புத்தி இல்லாதனால புரிஞ்சுக்க முடியாது. ஆனா புத்தி இருக்கிறவன் எப்படி சொல்றாங்க, எப்படி எக்ஸ்பிளைன் பண்றாங்க அப்படின்றது, இந்த பௌதிக உலகத்துல வந்து என்னன்னா இருளை போக்குற மாதிரி கிருஷ்ணர் வந்து நம்ம மனசுக்குள்ள இருக்கிற இருளை போக்குறாரு அப்படின்றத. மூன் வந்து நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 10.21 நட்சத்திரம்னா நாம் சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கிருஷ்ணர் சொல்றாரு. மூணுலனாலதான் நம்ம வந்து எல்லாமே, நம்ம பழங்கள், காய்கள், கனிகள் எல்லாமே ஆறுது. எல்லாருக்குமே சந்த மாமா அப்படின்னு சொல்லுவோம். மாமான்னு எதுக்கு சொல்லணும்னா, மாமா மனசுக்கு ரொம்ப கிட்ட. அதே மாதிரி நம்ம சந்திரனும் ரொம்ப கிட்ட, அதனால சின்ன குழந்தைகளுக்கு சந்த மாமா பாரு அப்படின்னு சொல்லுவோம். அதனால வந்து என்ன ஆகுது, மூன் எந்திரிச்ச உடனே எல்லாம் நம்ம சூரியனால என்ன வருது, அக்னி, ஹீட்டு இதெல்லாம் வருது, லைட் வருது. இப்போ இவரால என்ன வருதுன்னா, அந்த அந்த வெப்பம் இருக்கு இல்லையா, அது வலியெல்லாம் போயிட்டு ஒரு சூதனிங் எஃபெக்ட் சொல்லுவோம், ஒரே ரிலாக்ஸ் மூட் அது கொடுக்குறாரு. அப்ப தூங்கி எந்திரிச்சா ஃப்ரெஷ்ஷா எதுக்கு ஃபீல் பண்ணும்? எதனால நம்ம தூங்கி எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணும்? டயர்ட்னஸ் போடுறது, அதனால டயர்ட்னஸ் போடுறது முதல்ல. ரெண்டாவது சூரியனோட கரெக்ட், ஆல்மோஸ்ட் வைட்டமின் டி அதுலதான் இருக்கு. சில நேரத்துல நான் டாக்டர் கேள்வி வேற கேட்டேன். நைட் தூங்கு கேட்கறாங்க. எப்போனாலும் தூங்கிட்டு நம்ம பாடியில இருக்கிற அந்த பிளட் சர்க்குலேஷன் எல்லாம் சரியாயிடும் அதுக்காக. சோ இந்த பிளட் சர்க்குலேஷன் இதெல்லாம் என்ன ஆகுது, கரெக்டா சொல்லிட்டீங்க. தூங்கி இருந்தா ஃப்ரெஷ் ஆகுது, டயர்ட்னஸ் போகுது. இதுக்குன்னா சார்ஜ் மாதிரி, பேட்டரி காலி ஆச்சுன்னா என்ன பண்ணுவோம், நம்ம சார்ஜ் போடுவோம். அதே மாதிரி தூங்குறது ராத்திரி, அதுக்கு ஃபுல்லே தூங்கிட்டு இருந்தா சார்ஜ் ஓவர் சார்ஜ் ஆகி ட்ரெயின் ஆயிடும். இது வந்து நைட் வந்து சார்ஜ் போடுற மாதிரி கிருஷ்ணர் சார்ஜ் பண்றாங்க. அதனால வந்து எப்படி கிருஷ்ணா கான்சியன்சஸ் வரணும் அப்படின்னா இதை வச்சு நினைச்சாலே பாருங்க. ஒயிலி சூரியன் வர்றதாலதான் அந்த நம்மளால பார்க்க முடியுது. சூரியன் ஃபர்ஸ்ட் பார்த்தப்பறம் தான் நம்ம பார்க்க முடியுது. அந்த ஹீட்னாலதான் நம்மளுக்கு சமையல், ஃபேக்டரி எல்லாமே நடக்கிறது. அதனாலதான் அந்த வெப்பம் ஜாஸ்தியா இருந்தா அதுல இருந்து ரிலாக்ஸ் ஆகுது நம்ம சந்திரனால. அதனாலதான் அந்த வெஜிடேரியன் வருது. அந்த வெஜிடேஷனோட இந்த சமையல் பழங்கள் எல்லாம் வரதை வச்சுதான் நம்ம மறுபடியும் சமைக்கிறோம், நம்ம இருக்கோம். சோ சூரியனாலையும் சந்திரனாலதான் நம்ம சர்வே பண்றோம். இதெல்லாம் கிரியேட் பண்ணவன் யாரு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம கிருஷ்ணர் அப்படின்றத நம்ம கன்க்ளூட் பண்ணிக்கலாம். 15 பாயிண்ட். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திருப்பதியில கோயில்ல காலையில சாமி கிட்ட பாடுறதா தான், இந்த மாதிரி சூரியன்ல வெயிட் பண்ணிக்கிறாங்க உனக்காக எழுந்துட்டு சொல்லி பாடுற பாட்டு அதுதான் வருது. சொல்லுங்க, ஒரு லைன் பாருங்க. திருப்பதியில அதாவது ஏம் சாங் இது, என்ன சாங் அது? திருப்பதியில ஏழுமலையான் கிட்ட. சொல்றீங்க. ஹரே கிருஷ்ணா. சுப்ரபாதம் தான் அவர் சொல்றாரு. சுப்ரபாதம் தான் சொல்றீங்களா? ஓகே. ஆமா, அதான் வந்து பாடுறாங்க, சூரியன் எல்லாம் வெயிட் பண்ணிக்கிறாங்க உனக்காக எழுந்துருன்ற மாதிரி சொல்லிதான் எழுப்புறாங்க. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். ஹரி போல், ஹரி போல். கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. எவ்வளவு டேலி ஆகுது பாருங்க. அதுக்கு பகவானுக்கும் அவருக்கும் டேலின்றது அன்னைக்கே எழுதி வச்சிருக்காங்க போது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. உங்களுக்கு குலதெய்வம் கரெக்டா தெரிஞ்சிருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 15.13 ஞாபகம் வச்சிருக்கீங்க ஜானகி ராமன். நைஸ். மார்னிங் செஷன் மாதாஜி. வாசிங்க. காமா விஷ்யச்ச பூதானி தாரயாம்யக மோஜஷா உஷ்ணாமி சௌஷதி சர்வா சோமோ பூத்வா ரசாத்மகஹ. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். ஹரே கிருஷ்ணா. ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். என்னன்னா ஒரு பிளானட் எப்படி என்டர் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈச் பிளானட் எப்படி பண்றாரு, அவர் வந்து ஃபர்ஸ்ட் காரணோதக சாயி விஷ்ணுவா இருக்காரு, ரைட்? அவர் வந்து ஒரு அண்டத்துக்குள்ள போறாரு. அப்புறம் அதாவது அங்க இருக்காரு, அங்க இருந்து கர்ப்போதக சாயி விஷ்ணுவா ஒரு அண்டத்துக்குள்ள போறாரு. அப்புறம் கர்ப்போதக சாயி ஃபர்ஸ்ட் காரணோதக சாயி விஷ்ணுவா எல்லாம் சுத்துறதெல்லாம் கரெக்டா பாத்துட்டு இருக்காரு. அப்புறம் கர்ப்போதக சாயி ஒரு அண்டத்துக்குள்ள போறாரு. அண்டத்துக்குள்ள வந்து எல்லாம் பாக்குறாரு. ஒரு சன் சப்ளை பண்ணோம், ஒரு மூன் சப்ளை பண்ணோம், எல்லா நட்சத்திரம் கரெக்ட். அப்புறம் ஒருத்தர் மனசுக்குள்ள போறாரு அப்படின்னு. அதனால வந்து எப்படி அவர் இதெல்லாம் பண்றாரு அப்படின்னா அவரோட பேசிக்கலி எக்ஸ்பான்ஷன்ஸ்னால. அதனால பரமாத்மாவா அவர் வந்து எல்லாம் நம்ம மனசுக்குள்ள இல்ல, ஒரு சின்ன அணுல கூட பண்றாரு அப்படின்னு.
அந்தாந்தரஸ்தம் பரமாம்ஸ்து ஜயாந்தரஷ்டம் கோவிந்தம் ஆதிபுருஷம் தமஹம் பஜாமி. அந்த ஒரு இதுலயும் என்ட்ராரு அப்படின்னு. இப்ப வந்து ஃப்ளோட்டிங் பொட்டன்சின்னு ஒண்ணு இருக்கு. என்னன்னா இப்போ உயிருக்கும் உயிர் இல்லாததுக்கும் எப்படி சொல்லுங்க? இப்ப வந்து ஒருத்தர் வந்து ஸ்விம்மிங் பூல்ல தூங்குறாரா இறந்துட்டாரான்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இறந்துட்டா பாடி உள்ள போயிரும் மாதாஜி. கரெக்ட். உயிர் இருந்தாதான் ஃப்ளோட் ஆகும், இல்லைன்னா இறந்துட்டா போயிடும். இது சிம்பிள் லாஜிக், ரைட்? இது பெரிய சயின்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. அதே ஸ்விம்மிங் பூல்ல இறந்த மாதிரி அவங்க தலைகீழ மதக்குறாங்களே கொஞ்ச நேரத்துக்கு. ரொம்ப நேரம் மசக்க முடியாது, கையால் அசைஞ்சுட்டே இருப்பாங்க. மிதக்கிறதுதான் மாதாஜி. உள்ள போறது வேற. உள்ள போறது வந்து நான் கூட போயிருக்கேன் ஸ்விம்மிங். உள்ளங்க மேலேயே முதக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்றாங்க. மேல மிதக்க முடியும். அதுவும் கொஞ்ச நேரம் இல்ல, ரொம்ப நேரம் மிதக்க முடியும். நான் எல்லாம் ஒரு 1/2 மணி நேரம் மிதப்பேன், ரைட்? ஆனா அது மிதக்கிறது யாரால முடியும்? உயிர் இருந்தாதான் மிதக்க முடியும். அதுதான் நானும் சொல்றேன். நான் இறந்து போயிட்டேன்னா என்ன பண்ணுவாங்க? ஆட்டோமேட்டிக்கா உள்ள போயிடும், கரெக்டா? அதே லிங்க் பண்ணீங்கன்னா இப்ப வந்து நிறைய மிதக்குது இல்ல, நம்ம பாக்குறோம் இல்லையா? இந்த பிளானட்ஸ் ராகு, கேது, மர்க்யூரி, சாட்டர்ன், இதெல்லாம் எப்படி மிதக்குது? உயிர் இருக்கு இல்லையா? அந்த உயிர் வந்து கிருஷ்ணர் கொடுத்தது. அதனால அணுவிலும் அவர் இருக்காரு அப்படின்னு. சிம்பிள் லாஜிக். உடம்புல நான் ஸ்விம்மிங் பண்றச்சே நான் ஃப்ளோட் பண்றேன், எதனாலன்னா உயிர் இருக்கு. ஸ்விம்மிங் தெரியலன்னா உள்ள போவேன்றது வேற. ஃப்ளோட் பண்ண எனக்கு தெரியல, ஆனா ஃப்ளோட் தான் ஆகும் லாஜிக்கலி. அது வந்து நம்ம கை கால வச்சு நம்ம உள்ள போறதுக்கு நம்மளே ஃபோர்ஸ் பண்ணி பண்றோம். ஒண்ணுமே பண்ணாம இருந்தா நம்ம மேல மிதக்குவோம். ஆனா அது நம்ம பயத்துல நம்ம கை காலெல்லாம் அடிச்சுக்கிட்டு உள்ள போறோம், இல்லைன்னா நம்ம ஃப்ளோட் தான் பண்றோம். அதே மாதிரி இந்த பிளானட்ஸ், இந்த நட்சத்திரங்கள்னா என்ன ஆகுது அப்படின்னா அது வந்து மிதக்குது. மிதக்குதுன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் என்னன்னா அதுக்குள்ளேயும் யாரோ இருக்காங்க. அது யாருன்னா கிருஷ்ணர். இப்போ உங்களுக்கு லாஜிக் புரியுது இல்லையா? இது இப்போ கையில வந்து தூசி இருக்கு. நான் இந்த தூசியை அப்படி தூக்கி மேல போட்டா என்ன ஆகும்? செதறி போயிரும். செதறி போயிரும். கரெக்ட், கீழே விழும். கரெக்ட். செதறி அப்படியே மேலேயே இருக்குமா? இல்ல இருக்காது, கீழே விழும், ரைட்? இப்ப லா ஆஃப் கிராவிட்டி, நியூட்டன்ஸ் லா எல்லாம் நான் கேட்கல. இப்போ அதே மாதிரி இந்த பிளானட்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கு. எப்படின்னா கிருஷ்ணரோட கையில அவர் வச்சிருக்காரு. அதாவது யூனிவர்சல் ஃபார்ம்ல அவர் குடிச்சிருக்காரு. இப்ப புரியுதா? பாடி டெட் பாடி சிங்க் ஆகும், அப்போ ஃப்ளோட் ஆகுதுன்னா உயிர் இருக்கு. அதே மாதிரி இங்க இருக்கிற எல்லா எல்லா பிளானட்ஸும் அப்படியே ஃப்ளோட் ஆகுது. எதுக்குன்னா இதுக்குள்ள உயிர் இருக்கு, ரைட்? மண்ணை தூக்கி போட்டா அது தொப்புன்னு கீழே வந்துடும். அதே மாதிரி இதெல்லாம் மிதக்கிறது எப்படி? தொப்புன்னு கீழே. அவரோட சக்தி தான் ஆகர்ஷண சக்தி. ஒண்ணுக்கு ஒண்ணு ஆகர்ஷண சக்தி. சோ அப்படி எப்படி மிதக்குதுன்னா இப்படி நடக்குது அப்படின்னு. அதேதான் வந்து என்னன்னா இறக்கறதுக்கு ரீசன் என்னன்னா, சிங்காரத்துக்கு காரணம் என்னன்னா அதுக்கு வந்து ஆத்மா இல்லைன்னு. இதுக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்லயே ஒரு செடி இருக்கு. செடி வந்து மேல இப்படிதான் போகும், கரெக்டா? அகைன்ஸ்ட் கிராவிடேஷன் ஃபோர்ஸ் மேல இப்படி போகுது. ஆனா அதுவே செடி இறந்துச்சுன்னா நம்ம மிஷின் சைட்ல வந்துடும், கரெக்டா? கரெக்டா இல்லையா? சோ இதெல்லாம் பார்த்தாலே உயிர் இருந்தா, ஆத்மா இருந்தா, கான்சியஸ்னஸ் இருந்தா எப்படி அப்படின்றத பார்க்க முடியும். அதே மாதிரி சுப்ரீம் பர்சனாலிட்டி கிருஷ்ணர் என்னன்னா சன் ஷைன் ஆகுதோ, இந்த பிளானட்ஸ் மூவ் ஆகுதோ அதனாலதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் இல்லைன்னா எல்லாமே வந்து இப்ப நம்ம அழுக்க இப்படி தூக்கி போட்டா அந்த தூசி எல்லாம் எங்கெங்கயோ ஸ்கேட்டர் ஆகிற மாதிரி இந்த பிளானட்ஸும் ஸ்கேட்டர் ஆயிடும் அப்படின்றத பண்ணலாம், ரைட்? அத வந்து இங்க ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க. எல்லாமே சொல்றாங்க. நான் சொல்றது வந்து பூமி உண்டியில சொர்க்கம் எல்லாமே இத சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரே ஒரு செகண்ட். சொல்லுங்க. ஒரே ஒரு செகண்ட். இப்போ வந்து சூரியனோட ஒளியை பத்தி நம்ம பேசுறோம், சரியா? இப்போ அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ண வரோம்? அவர் வந்து ஒரு ஒரு இதுவும் பண்ணி அண்டங்கள் பண்றது ஒரு சைட்ல பார்த்தோம் இல்லையா? இப்போ வந்து அவரோட
குணங்கள் பத்தி நம்ம இந்த வேதங்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். சொர்க்கம் எல்லாம் கூட இது வந்து நான் எல்லாமே சொன்னேன், இது பூமி கொண்டு இல்லை, எல்லாத்துக்குமே அப்ளிகபிள்னு. அது எதுனா ஓகே, இப்ப வந்து நம்ம வந்து வெளியில இருக்கிற எக்ஸ்டர்னல் அட்மாஸ்பியர் பத்தி பார்த்துருக்கோம். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த எல்லா ரசங்களையும் நம்ம என்ஜாய் பண்றது, நம்ம கார்டன், லேக், பிளே கிரவுண்ட் எல்லாமே பூமியில இருக்கிறது எல்லாமே அனுபவிக்க முடியறதுன்னா அதோட ரீசன் வந்து கிருஷ்ணர் தான் அப்படின்றத அவரு சொல்றாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதனால எல்லா பிளானட்டுமே, அது எந்த பிளானட்டா இருந்தாலுமே ஃப்ளோட் பண்றது வந்து கிருஷ்ணரோட எனர்ஜி இருக்கிறதால, அவர் ஒவ்வொன்றும் என்டர் பண்றதாலதான் அந்தாந்த ரஸ்தம் அப்படின்றத பாயிண்ட் சொல்றாரு. பிளானட்ஸ்ல இருக்கிற செடிகள், மரங்கள் எல்லாமே நிக்கிறது, விழாம இருக்கிறதுக்கு ரீசன் அவரு அப்படின்னு. இதெல்லாம் வந்து வேதங்கள் சப்போர்ட் பண்றது, அது மூலமா தான் நம்மளுக்கு தெரியுது. சுப்ரீம் பர்சனல் வந்து இது ஒன்றும் இல்லாம மூணுக்கும் அவர் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு. ரசா மாக்கோ அப்படின்னு அது 10th சாப்டர்ல இருக்கு, ரைட்? அவர் தான் ஜூஸ் சப்ளை பண்றாரு, எல்லாமே இருக்காரு, எல்லாம் சோலார் சிஸ்டம் அதோட இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் அவர் தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். மூன் சைன்ல தான் எல்லா செடிகளும் வளருது, அதனாலதான் நம்மளால சாப்பிட முடியுதுன்றது. இதெல்லாம் வந்து சுத்தி அவர் எக்ஸ்டர்னல், நம்ம பூமிக்கு வந்தப்புறம் நம்ம வெளியில நம்ம சுத்தி இருக்கிற ஆதி பௌதிக ஆதி தெய்வீக எஃபெக்ட், இப்போ ஆதி ஆத்மிக நம்ம உலகக்குள்ள என்ன நடக்குதுன்றது 14th verse. So basically 13 and 14 how God is helping us internally and externally. Externally பார்த்தோம் 13, 14 வந்து internally பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। अहम वैश्वानरो भूत्वा प्राणिनां देहम् आश्रितः प्राणपान समायुक्तः पचाम्यन्नं चतुर्विधम्। டிரான்ஸ்லேஷன்: எல்லா உயிர்வாழ்களின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடனும் வெளிச்சுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்கின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வைஸ்வானரோன்றது வந்து நெருப்பு, ரைட்? இப்படி ஒரு பிளானட் கூட இருக்கு. இப்போ 4 வகையான ஃபுட்டு அப்படின்றது என்ன, எதை குறிக்கும்? கடிச்சு சாப்பிடுறது, நக்கி சாப்பிடுறது, குடிக்கிறது, கடிச்சு சாப்பிடுவோம், ரைட்? இப்ப வந்து ஃபயர் ஃபார் டைஜஷன். இப்ப வந்து வெளியில எப்படி இருக்காரு, அவர் உயிர் ஒரு அணுக்குள்ளேயும் ஃப்ளோட் ஆகிறதுக்கு அவர் ஹெல்ப் பண்றாரு. சூரியன் வந்து மூலமா நம்ம பார்க்க முடியுது, சூரியனால உடம்பு சூடு வச்சு நம்மளால சாப்பிட்டு நம்ம உடம்ப சஸ்டெயின் பண்ண முடியுது. 3 நாள்ல நம்ம பிளசன்ட் ஆகும், அந்த 3 நாள்தான் நம்மளால வந்து 3 சந்திரன், சந்திரனாலதான் நம்ம பிளசண்டா இருக்கும், ஜாலியா என்ஜாய் பண்றோம். அது சந்திரன் வச்சதாலதான் நம்மளால சாப்பிட முடியுது. சாப்பாடுக்கும் 3க்கும் என்ன லிங்க்னா, அந்த சாப்பாடு சமைக்கிறதுக்கு நம்மளுக்கு சூடு வேணும், நெருப்பு வேணும் அப்படின்னு லிங்க் வருது. சரி, இப்போ இதெல்லாம் ஓகே. அப்ப எனக்குள்ள அந்த வைஸ்வநாரா இருந்தாதான் நம்மளால முடியும். வைஸ்வானரோ இல்லைன்னா, அதாவது ஃபயர் ஆஃப் டைஜஷன், வைஸ்வானரா இல்லைன்னா நம்ம காலி ஆயிடுவோம் அப்படின்றது முக்கியம். அதனால நம்ம வந்து இப்போ டைஜஷனுக்கு 4 டைப் ஆஃப் ஃபுட்டு சாப்பிடுறது பண்ண முடியுது. அது எப்படி பண்ண முடியுது? அவன் வந்து கிருஷ்ணரோட அருளால, அவரோட பவர்னால. அவர் எப்படி பண்றாரு? இது ஆயுர்வேதாலையும் சொல்றாங்க, நம்ம ஒன்லி சொல்றது இல்ல. இப்போ நெருப்பு வந்து பாத்தீங்கன்னா பசி எடுக்கல அப்படின்னா அந்த வைஸ்வானரா இது சரியா இல்லை அப்படின்றதுதான். பசி இல்ல, ஆனா ஏதோ அந்த அந்த வயிற்றுக்குள்ள கரெக்டா டைஜஷன் ஆகலைன்னு இங்கிலீஷ்ல கூட சொல்றாங்க இல்லையா? அதுவும் இதேதான் நம்ம சொல்றோம் அப்படின்றத. இப்போ சுப்ரீம் கிருஷ்ணர் என்ற பிரம்மன் என்றவர் வந்து நெருப்பா அக்னியா வந்து வயிறுல இருக்காரு, அவர் தான் இதெல்லாம் ஹெல்ப் பண்றாரு அப்படின்னு மத்த உபநிஷத்துலயும் சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து கிருஷ்ணர் என்னன்னா எல்லா சப்தங்கள், சவுண்ட், உடம்புக்குள்ள வந்து நிறைய சப்தங்கள், நாடிகள் இருக்கு இல்லையா? அதுக்குள்ள இருக்கிற சப்தங்கள், அதுக்குள்ள இருக்கிற சுவாசங்கள், அதே மாதிரி வயிற்றுக்குள்ள எல்லாத்துலயுமே அவரால்தான் நடக்குது. இது வந்து நம்ம 2வது ஸ்ரீமத் பாகவதத்துல கூட இருக்கும், ரைட்? இப்ப வந்து அதுக்கு வர்றதுக்கு முன்னாடி இப்ப வந்து இந்த நெருப்பு இருக்கு இல்லையா, இப்ப விஷ்ணு இல்ல அப்படின்னு சொல்றீங்க வச்சுக்கலாம், ரைட்? ஆப்போசிட் ஸ்டேட்மெண்ட் நான் சொல்ல வேதா வதந்தா வாதம், ரைட்? உடம்புக்குள்ள இல்லைன்னா அப்போ எப்படி இது நடக்கும்? ஏன்னா அப்போ வந்து நிறைய விஷயங்கள் நடக்குது. அவர் வந்து உடம்புக்குள்ள இருக்காரு, ஃபயர் வந்து விஷ்ணு. ஏன்னா மெடிடேஷன் வந்து விஷ்ணு எதுக்கு சொல்றாங்க? ஏன்னா அந்த நெருப்பும் விஷ்ணுனாலதான் நீ வந்து விஷ்ணுவை வச்சு மெடிடேட் பண்ணு, பரமாத்மாவை வச்சு மெடிடேட் பண்ணு அப்படின்னு பண்ற ரீசன் அதுதான். இப்போ வந்து ஃபுட்டு வந்து எப்படி டைஜஸ்ட் ஆகுது? நம்ம பிராண அபானா அப்படின்னு ரெண்டு
மூச்சு பிரீதிங் இன் பிரீதிங் அவுட், ரைட்? அது ஆட்டோமேட்டிக்கா ஃபயர் ஸ்டிமுலேட் பண்ணுது. அதனால நீங்க பாத்தீங்கன்னா நம்ம பார்த்திருப்போம் யமா நியமா. யமானா என்னெல்லாம் செய்யக்கூடாது, நியமானா என்னெல்லாம் செய்யணும். நெக்ஸ்ட் வந்து ஆசனா, எப்படி உட்காரணும். பிராணாயாமா, இப்படி மூச்சு காட்டு, பிரீத் இன் பிரீத் அவுட் அப்படின்றோம் இல்லையா. பிராணா அப்பானா, அந்த காற்றுகள் மேல கீழே போயிட்டு பேரலா என்ன ஆகுதுன்னா அந்த மூச்சை கான்சென்ட்ரேட் பண்றச்சே நம்ம சென்சஸோட டிட்டாச் ஆகும். அதுவும் நடக்க இருந்துச்சு எல்லாமே. இப்ப நிறைய பேர் அந்த பிராணாயாமா பண்ண உடனே ப்ராப்பரா எனக்கு வியாதிகள் எல்லாம் குறையுது. ஏன்னா இது ஆக்சுவலா அந்த ஃபயர் தான் பேலன்ஸ் பண்ணும். அதனால லிவிங் என்டிட்டி என்ன ஆகுதுன்னா அவங்க வந்து சாப்பிடுறது கூட நான் செல்ஃப் பெயின், நானே சொந்தமா சாப்பிடுவேன்னா சொந்தமா சமைக்க முடியாது. ஓகே, சொந்தமா வந்து நான் வந்து என்ன சொல்றீங்க, நான் வந்து காய்கறி எல்லாம் வளர்க்க முடியாது. நானே வளர்க்குறேன், என்னோட பண்ணை இல்லைனாலும் அதோட மண் நம்ம டிபெண்ட் ஆகணும், தண்ணிக்கு ஆண்டவன் டிபெண்ட் ஆகணும். ஓகே, ஆனா நம்ம சாப்பிடுற சாப்பாடு கூட செழிக்காது ஆண்டவன் நினைக்கலன்னா. அவர் ஹெல்ப் பண்ணாதான் நம்மளால என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்னு. சோ பிரபு சொன்ன மாதிரி சூயிங், கடிச்சு சாப்பிடுறது என்னன்னா பக்ஞா, ரைட்? நெக்ஸ்ட் வந்து சிப்பு, உறிஞ்சி சாப்பிடுறது வந்து போஜியம். அப்புறம் லேயம்ன்றது நக்கி. நம்ம லேயம் நிறைய தடவை இந்த லேகியம் சாப்பிடுங்க, லேகியம் இல்ல லேயம். ஓகே, அப்புறம் சூன்யம். சூன்யம் இது கூட சொல்வீங்க. நம்ம காமனா வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், இது வந்து சூன்யம் அப்படின்னு சொல்லுவோம். சூன்யம் எதுக்கு சொல்றோம்னா அப்படி உறிஞ்சி சாப்பிடுறது. சோ இது எல்லாம் தான் 4 டைப் அப்படின்னு. அவர் வந்து டைஜஷன்ல ஹெல்ப் பண்ணலன்னா நம்ம என்ஜாய் பண்ண முடியாது அப்படின்னு. சோ அதனால கிருஷ்ணர் பாட்டம் லைன் வேர்ல்ட மெயின்டைன் பண்றாரு. வெளியில என்னெல்லாம் வேணுமோ சூரியன் சந்திரனத்திலையும், நமக்குள்ள என்னன்னா வைஸ்வா நாராவா, ரைட், ஹெல்ப் பண்றாரு அப்படின்றத பாக்குறோம். அதனால வந்து இதுல நிறைய ரெஃபரன்ஸ் இருக்கு. இது வந்து வெறும் பகவத்கீதா பாகவதம் ஒண்டி இல்ல. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிரியத் உபனிஷத் இதுல எல்லாம் கூட இத பத்தி கிளியரா சொல்லியிருக்காங்கன்றத நம்ம பார்க்கலாம். சோ இத வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம். சோ பேசிக்கலி டைஜஸ்ட் பண்றதுக்கும் கிருஷ்ணர் வேணும். ஃபயர் சொன்னீங்க, டைஜின் எல்லாம் ஓகேன், பட் டைஜின் எல்லாம் இருந்தாலும் கிருஷ்ணர் இருந்தாதான் இதெல்லாம் ஒர்க் ஆகும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இப்ப வந்து எல்லாம் பண்ணிட்டாரு. இப்போ நான் எது சொன்னேன்னா நான் லார்ட் ஆகணும், நான் இதே பௌதிகத்துல இருக்கேன், நான் குதிக்கிறேன், ஃபர்ஸ்ட் இருந்து சீக்வன்ஸ் மேல குதிக்கிறேன், கீழே குதிக்கிறேன், இந்த உடம்புல இருந்து அந்த உடம்பு போறேன், அந்த உடம்புல இருந்து போறேன், எனக்கு என்னெல்லாம் வேணும், என்ன வேணும், வெள்ளை வேணும், உள்ள வெள்ளை சுத்தி இருக்கிறதுக்கு சூரியன் வேணும், சந்திரன் வேணும், அப்போ உள்ள என்ன வேணும், சாப்பாடு வேணும், எல்லாம் திருப்தி அடைஞ்சிட்டோம். யாரோ ஒருத்தங்க கொஞ்சோண்டு நம்மள மாதிரி ஒரு செட் ஆஃப் ஆசாமிங்க நினைப்பாங்க, இதெல்லாம் பண்றது யாரு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இது வரைக்கும் கேள்வியே இல்லை, சப்ளை பண்ணிட்டே இருப்பாரு. he doesn't want to disturb you. நீயே பண்ண செல்ஃப் மேட் என்ன வேணா சொல்லிப்போம். ஆனா who is this person behind the scenes அப்படின்னு இப்பெல்லாம் புதுசா வருது இல்லையா, டிராமால யார் அந்த பின்னாடி அப்படின்னு. அந்த மாதிரி சர்வ டவுட் இருந்துச்சுன்னா அவர் என்ன சொல்றாரு, டோன்ட் வரி ஐ வில் சால்வ். எப்படி சொல்றாங்கன்னா 15.15 வேதமா இறங்குறாரு. சர்வஸ்ய சாகம் ரிதி சன்னிவிஸ்தோ மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போ அனம்ச வேதேஷ சர்வே ரஹமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத வித்தேவ சாகம். டிரான்ஸ்லேஷன் மாத்தடி. நான் அனைவரின் இதயத்திலும் வீற்றுள்ளேன். என்னிடம் இருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி பியூட்டிஃபுல் ஸ்லோகம். முக்கால்வாசி டைம் யாராவது எக்ஸாம் எழுதிட்டு வந்து எப்படி எழுதின என்ன எழுதினே தெரியாது. கரெக்டா? நான் சொல்லியிருக்கேன், நீங்க யாராவது சொல்லியிருக்கீங்களா, என்னமோ எழுதிட்டு வந்துட்டேன், என்ன எழுதினே தெரியாது. இல்லைன்னா அந்த புக்ல ஏதோ சொன்னானே அப்படியே போய் எழுதிட்டு வந்துட்டேன், புக்ல என்ன சொன்னானோ நான் எனக்கு தெரியாது இல்லையா. நான் ஒண்டிதான் அப்படியா, நீங்க எல்லாம் முடிச்சாங்க நைட்டு. சோ ஃபர்ஸ்ட் 2 லைன்ஸ் ஹரே கிருஷ்ணா. இவர் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நான் எல்லா இதயத்திலயும் இருக்கேன், நான் தான் வந்து ஞாபக சக்தி ஞானம் மறக்கிறது 3மே கொடுத்துருக்காங்க. வேதங்கள்ல சொல்லப்படுறவனும் நான், எழுதினவனும் நான், தெரிஞ்சுக்க வேண்டிய கோலும் நான் தான், ரைட்? சோ அப்படின்னு சொல்றாரு. சோ வேதங்களை எழுதினது நான், ஓகே, நான் வேதங்கள் மூலமா தெரிஞ்சுக்கப்பட வேணும், அதுதான் இம்பார்ட்டன்ட். சோ ஃபர்ஸ்ட் 2 லைன் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்தை எப்படி என்ஜாய் பண்ணணும், ரைட்? கிருஷ்ணர் எப்படி உலகத்தை என்ஜாய் பண்றது, அதான் சர்வஸ்ய சாகம் ருதி சன்னிவிஸ்தோ மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போ நட்சம் கொடுக்குறாரு. லாஸ்ட் 2 லைன் என்ன, ஜீவா வந்து லிபரேஷனுக்கு, புரியுதா?
டு லிவ் இன் த வேர்ல்ட் அண்ட் டு லீவ் த வேர்ல்ட். அதுதான் சொன்னேன். இந்த ஸ்லோகால ஃபர்ஸ்ட் கொஞ்சம் திங்க் பண்ணுங்க, உங்களுக்கு புரியும். சர்வஸ்ய சானம் ஹிருதி சன்னிவிஸ்தோ மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போனம்சம் என்ன இருக்கு? டு லிவ் இன் த வேர்ல்ட். ஓகே, அப்புறம் லாஸ்ட் 2 லைன்ஸ் எது கொடுக்குறாரு? டு லீவ் த வேர்ல்ட், கோயிங் டு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட். ஸோ இங்க மெட்டீரியல் வேர்ல்டு ஃபர்ஸ்ட் 2 லைன்ஸ், ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு லாஸ்ட் 2 லைன்ஸ் அப்படின்னு. விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாக்கூரும் இதெல்லாம் சொல்றாரு. ஸ்ரீலா பிரபுபாத் என்ன சொல்றாரு? இங்க வந்து சந்தோஷம் துக்கம்ன்றது வந்து ஒண்டி இல்லாம அது வந்து பரமாத்மாவோட டிக்டேஷன் இல்ல, பட் ஆப்பர்ச்சுனிட்டி வேதங்களை புரிஞ்சுக்கிறதுக்கும் அவர் கொடுக்குறாரு. புரியுதுங்களா? வேதங்கள் நீ யாரு ஹூஸ் த மேன் பிஹைண்ட் த சீன் ஆனவனே வேதம் உங்க கைக்கு வரும். சோ அவர் வந்து இந்த உலகத்தை கஷ்டம் துக்கம் சந்தோஷத்தை முண்டி இல்லாம அவரை புரிஞ்சுக்கணும்ன்றதுக்கும் அவர் வந்து வழிகாட்டுறதுக்கு தான் அவர் வேதத்தை கொடுக்குறாரு. அப்போனா இதுதான் கர்ம காண்டா. நீ எப்படி என்ஜாய் பண்ணணும், அந்த என்ஜாய்மெண்ட்டையும் துக்கத்தையும் எப்படி ஏத்தணும் அப்படின்றதுக்கு கர்ம காண்டான்ற வேதம் பாட்டு. ஆனா எதை அப்படி பண்ற கர்ம காண்டா வேதங்கள்லயும் நெருப்பு மூட்டுறதுக்கும் விஷ்ணுல தான் ஸ்டார்ட் பண்ணணும். சோ தேவர் வழிபாடுன்ற எந்த தேவர் வழிபாடாலும் ஒண்ணு விஷ்ணுல ஸ்டார்ட் பண்ணி கிருஷ்ணா பரமஸ்துல தான் எண்ட் ஆகும். எந்த சாமியா இருக்காலும் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால எல்லாம் கருணையான நேச்சர் இருக்கிற காட், ரைட்? அதாவது ஆல் மர்சிஃபுல் நேச்சர் இருக்கிற காட் என்னன்னா அவர் என்ன ஃபுல் எல்லாரையுமே டெலிவர் பண்றது. அதாவது பௌதிக் அவருக்கு வந்து ரொம்ப கருணை, ரைட்? நீ எப்படியாவது படு அப்படியே மாட்டார். நீங்க இருக்கியா, நான் உனக்கு ஜெயில் மாதிரி எல்லாம் இல்ல, நீ விருப்பப்படுற, ஆனா ஐ வில் சப்ளை ஃபுட்டு எல்லாமே பண்றேன், ஆனா நீ என்கிட்ட வரணும்னு விருப்பப்பட்டியா, அதுக்கும் நான் உனக்கு சொல்யூஷன் கொடுக்குறேன் அப்படின்னு. அதனால எப்படி பண்றாரு அப்படின்னா அவர் வந்து நான் சொன்னேன் சாப்பாடு வந்து சப்ளையும் பண்றாரு. எப்படின்னு சூரியன் சன்னு ஃபயர்னால அதை டைஜஸ்ட் பண்றதுக்கு உள்ள வைஸ்வானாராவா இருக்காரு. இதெல்லாம் வந்து விட்னஸ் பண்றதுக்கு மனசுக்குள்ள இருக்காரு. அது நம்ம பார்த்தோம் 13 சாப்டர்ல. உபதிஷ்டா அனுமந்தா பர்தா போக்தா மகேஸ்வரா பார்த்துட்டுமா? அவர் பர்தா போக்தா மகேஸ்வரா உட்கார்ந்து இருக்காரு, ஞானம் கொடுக்குறாரு. நெக்ஸ்ட் சாப்பிட்டேன், செழிச்சுச்சு, நான் விட்னஸா இருக்கேன், இப்போ ஞானம் கொடுக்குறேன். எதுக்கு? வேதங்கள் ஃபார்ம்லா. எதுக்குன்னா கிருஷ்ணா வந்து டீச்சர் ஆஃப் பகவத்கீதாவை புக்கும் கொடுத்திருக்காரு. அப்புறம் பகவத்கீதா பாகவதம். அதனால அவர் வந்து எல்லா பௌதிக அவங்களும் அதனால அவரை கும்பிடுறாரு. ஏன் கும்பிடுறாரு? இன்னும் இதுக்கு மேல செகண்ட் செட் ஆஃப் 16ல இருந்து 20th வரும். பட் பிராடா எதுக்கு அப்படின்னு அதனால்தான் நீங்க பாத்தீங்கன்னா பகவத்கீதாலையும் சரி இங்க எல்லாம் பாகவதம்ல வந்து ஸ்ரீமத் பாகவதம் கிருஷ்ணர் போனதுக்கு அப்புறம் எனக்கு யாரு இருக்கா அப்படின்றதுக்குதான் கிருஷ்ணா தேதாமு பகதே தர்ம ஞான தீவிசா காலோ நஷ்டம் திருஷ்டாம் ஏவா புராணார் பொதுனோதித அப்படின்னாரு. கிருஷ்ணர் தோ தாமோ பகதே, அவர் தாம் போய் உட்காந்துட்டாரு. தர்ம ஞான தீவிசா, ஐயோ தர்மமும் ஞானமும் எங்க போச்சு? கலோ நஷ்ட திருஷ்டாமேவா, ஐயோ கலியோகமோட கண்ணு பட்டா என்ன ஆகும் அப்படின்னா நீ வந்து வரி பண்ணிக்காரு. கலாநிஷ்ட தர்ஷமேவ புராணார்க்கோ தியூனோதித, அவர் வந்து ஸ்ரீமத் பாகவதம் ஃபார்ம்ல எடுத்திருக்காரு அப்படின்னு. சோ சர்வசாக விதி சன்னிவிஸ்தோம்னா பரமாத்மாவா எல்லாருடைய ஹிருதயத்துல உட்கார்ந்துருக்காரு. மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போனா ஞாபகம் எல்லாம் கொடுக்குறாரு நம்மளுக்கு மைண்டுக்குள்ள, மனசு ஹார்ட்டுக்குள்ள, இங்க மைண்டுக்குள்ள. அப்படி வேதேசாச்சாரியவே அகமேவ வேதியோ புக்கு கொடுத்திருக்காரு, பகவத்கீதா ஸ்ரீமத் பாகவதம். யாரால எழுதப்பட்டாரு? வேதாந்த கிருத் வேத வித்தேவ சாகம், எழுதினவர் வியாசர். அவர் மூலமா இதெல்லாம் நமக்கு சொல்றாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். சோ பேசிக்கலி ஆட்டுக்குள்ள உட்கார்றாரு, மைண்டுக்குள்ள போய் ஒர்க் பண்றாரு. ஓகே, எனக்கு நீதான் வேணும்னா புக்கா ஃபார்ம் ஆயிட்டு வராரு, அதை எழுதி வியாசர் வந்து நம்மளுக்கு ரெடிமேடா கொடுக்குறாரு அப்படின்னு. சோ கிருஷ்ணா தான் ஒன்லி சோர்ஸ் எல்லாத்துக்குமே. ஒன்லி சோர்ஸ் என்னன்னா கிருஷ்ணர் இஸ் த சப்ளையர் ஆஃப் பார்த்தோம். 15.12ல இருந்து 14ல வந்து கிளியரா பார்த்தது என்னன்னா இந்த ஸ்லோகங்களை அவர் எப்படி ஃபுட்டை கொடுக்குறாரு, எப்படி அதை டைஜஸ்ட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றாரு. 15.15ல வந்து அவர் எப்படி உபதிஷ்டா அனுமந்தா விட்னஸா இருக்காரு, அட் த சேம் டைம் நாலேஜும் கொடுக்குறாரு. அப்படி வர்ஷிப் பண்றது அந்த கண்டிஷனல் சோல்ல வந்து யாரு கும்பிடுற தெய்வமா அவர் நிக்கிறாரு. அதனால பரமாத்மா என்னன்னா அவர் வந்து எல்லா மனசுக்குள்ளயும் இருக்கிறதால அவர் ஆல் ப்ரிவைடிங் அப்படின்னு சொல்லுவோம். ஓம்னி சியன்ட் எல்லா இடத்துலயும் இருக்காரு. பரமாத்மா தான் எல்லா செயல்களையும் இனிஷியேட் பண்றாரு. எப்படின்னா இப்போ ஒரு சின்ன இது, இப்போ வந்து நான் வந்து இந்த மொபைல் எடுக்கிறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி பரமாத்மா பார்க்கணும். அதை நான் பாக்குறேன் சென்ஸ்னால, அதுக்கு முன்னாடி அவர் பாக்குறாரு. அதை பார்த்து அதை எடுக்கணும்ன்ற இது கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த பழைய இதை வச்சு அந்த பௌதிகத்திலயோ தெய்வீகத்திலயோ நம்ம வேலை செய்யறோம். அதனால லிவிங் என்டிட்டி வந்து நம்ம எல்லாம் மறந்துடுறோம். என்ன மறந்துடுறோம்?
கிருஷ்ணரோட டைரக்ஷன்ல தான் பண்றோம்ன்றது மறந்துடுறோம். ஏன்னா அவர் தான் வந்து என்ன ஞாபகம் நிறைய தரம் எப்படி நான் மறந்தேன்னே தெரியல, எப்படி நான் மறந்தேன், எப்படி மறந்தாலும் கிருஷ்ணர் டிசைட் பண்ணிட்டாரு. அதுக்குன்னு கிருஷ்ணர் மறக்க சொல்லிட்டாரு, அதனால நான் கிளாஸ் மறந்துட்டேன் மாதாஜின்னு சொல்லாதீங்க. நம்ம சைடுல நம்மளுக்கு எஃபர்ட்ஸ் வேணும். அதுவும் மறக்க வைப்பாரு. எப்போ நம்ம அவ்வளவு சீரியஸா இல்லைன்னா அதை மறக்க வச்சுவார். நம்ம சீரியஸா இருந்தா பர்த்டேவா இருந்தா கூட ஒரு 2 minutes போகும். பர்த்டேவா இருந்தாலும் சித்ரலேகா மாதாஜி வந்து உட்காந்து கிளாஸ் கேட்பாங்க. இதுதான் டிஃபரன்ஸ். அதனால 15.15 என்னன்னா இந்த 3 ஸ்டேஜஸ் ஆஃப் பர்ஃபெக்ஷன் வந்து இங்க கிளியரா சொல்றாரு. அதனால சுப்ரீம் கிருஷ்ணர் வந்து என்னன்னா வியாச தேவரா எப்படி இருக்காரு அப்படின்னா வேதாந்த சூத்ரா, ஸ்ரீமத் பாகவதம் ரெண்டுமே கொடுத்தாரு. சூத்ரானா ஷார்ட் 1 wordல இருக்கிறது. என்ன ஜென்மாதஸ்யதோன் வயாதிதரதச்சாத்வேக விஜ்ஞாஸ்வராத் தேனே பிரம்மஹிருதாய ஆதி கவயே முஹ்யந்தி யத் சூரய தேஜோ வாரி மிருஷாம் யதா வினிமயோ தத்ராபி சர்காம் மிருஷாம் நானாஸ்வேன சதா நிரஷ்டகுவகம் சத்யம் பரம் தீமஹி அப்படின்றது லேட்டர். ஆனா இது வந்து ஸ்ரீமத் பாகவதம். வேதாந்த சுதா ஜென்மா தஸ்ய யதான் அதோட நிறுத்திடும். சோ அதுவும் இதுவும் ஒரே மீனிங் தான். பட் அவங்க அது குட்டியா வரும் பிரம்மசூத்ரா அப்படின்னு. சோ வேதா வந்து கரெக்ட் டைரக்ஷன் எதுக்குன்னா கிருஷ்ணரை போய் அடையறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். சோ எஸ்டாப்ளிஷிங் எதுவா இருந்தாலும் 3 இருக்கும். சம்பந்தம், பிரயோஜன், ரெண்டுக்கு அதாவது அபிதயம். சோ தேங்க்யூ மாதாஜி. சம்பந்தம் பிரயோஜன் நடுவுல அபிதயம் இருக்கும். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா எதுவா இருந்தாலும் இப்போ ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் இல்ல ஒரு சின்ன ஸ்கூல் காலேஜே எடுத்துக்கோங்க. என்ன அப்படின்னா நான் வந்து காலேஜ்ல போய் சேர போறேன், சந்தோஷம். எனக்கு என்ன லாபம்? எனக்கு டிகிரி வரும், பிரயோஜன் ஃபைனலி. அப்போ எனக்கு என்ன பண்ணணும்னா படிக்கணும். அதே மாதிரி நம்மளுக்கும் அதேதான். நான் வந்து கிருஷ்ணரோட எனக்கு பிரயோஜனம் என்ன, கிருஷ்ணரோட போய் சேர போறேன், வெரி குட், பிரயோஜனம் தெரிஞ்சிச்சு. அதுதான் நம்மளுக்கு முக்கால்வாசியம் தெரியறதுல. அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா கிருஷ்ணரோட சம்பந்தம் தெரிஞ்சுக்கிட்டா ஒண்டி பண்ணுமா? பண்ணாது. அபிதய பிராக்டிஸ் பண்ணணும், வச்சு சாதனா பக்தி அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சோ எஸ்டாப்ளிஷிங் த ரிலேஷன்ஷிப் வந்து இம்பார்ட்டன்ட், ரைட்? எதுவா இருந்தாலும் புத்தகமா இருந்தாலும். அதனால கிருஷ்ணரோட வேதக் நாலேஜ் வந்து என்னன்னா இண்டிவிஜுவலுக்கு வந்து தெரியணும், கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிறதுக்கோசம் இருக்கும். அந்த அவரை தெரிஞ்சுக்கணும்னா அந்த புத்தியை கொடுக்கறதும் கிருஷ்ணர் தான். அந்த ப்ராசஸ் வந்து டிஃபர் ஆகும். இப்ப வந்து நீங்க கேட்பீங்க மாதாஜி நீங்க புரிஞ்சியல் வேற என்னோட புரியல் வேற, எதுக்குன்னா எனக்கு வந்து இப்ப வந்து கிளாஸ் எடுக்கணும். யதாதிதாம் யதாமதி கிருஷ்ணனுக்கு தெரியும். அச்சோ இவருக்கு மண்டையில எவ்வளவு ஏறுதோ அப்பதான் இவர் சொல்லி கொடுப்பா. எல்லாருமே அதான். சுகாக்கு இவ்வளவு புரிஞ்சிச்சு இவ்வளவு சொல்லி கொடுத்தாரு, சுத்த கோஸ்வாமிக்கு இவ்வளவு புரிஞ்சிச்சு இவ்வளவு சொல்லி கொடுத்தாரு வச்சுக்கோங்களேன். எனக்கு இவ்வளவு புரிஞ்சுச்சுன்னா இவ்வளவு சொல்லி கொடுக்கணும். ஆனா இவ்வளவு புரிஞ்சு சொல்லி கொடுக்கறதுக்கு அவ்வளவு புரிதலாவது கிருஷ்ணர் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு அந்த வந்து வேதங்கள் மூலமா சொல்றதுதான் இம்பார்ட்டன்டான விஷயம். அதனால வேதிக் ரிச்சுவல் டிஸ்கஷன் எல்லாமே வந்து நம்ம எண்ட் ஆஃப் த டே வந்து கிருஷ்ணரை அடையன் பண்றதுக்கு ஒண்ணுதான். அதனால பரமாத்மாவோட ரோல் என்னன்னா விட்னஸ் ஒண்டி இல்ல, எல்லா செயல்களும் நிறைய எப்பவுமே உபதிஷ்டா சும்மா உட்காந்துருக்காங்கன்னா நம்ம எந்த செயல் செய்யணும் அவர் தான். நாமனிஷ்ட பிரபு சொல்வார், கனவு வந்தாலும் கனவுல உயிர் மனதுக்குள்ள இருந்து வெளில போனாலும் பரமாத்மா கூட்டிட்டு போயிட்டு வருவாராம் வாக்கிங். அப்போ கூட பரமாத்மா இஸ் அக்கம்பனிங் அஸ். அதனால ஹி இஸ் டிஃபரெண்ட். அவர் தான் நம்மளுக்கு வந்து பௌதிக ஆசைகள், கர்ம காண்டா, கர்ம யோகா, அந்த பௌதிக பழங்கள் எல்லாமே அவரு, கர்ம பலன் எல்லாம் அவர் தான் கொடுக்குறாரு. அதனாலதான் மறக்கிறது அப்போவான நிமிஷம் மறக்கிற புத்தி எப்படி வருதுன்னா பழைய லைஃப் மறந்துடாது அவரு. அதுவும் கிருஷ்ணர் ஆவா, ரைட்? ஏன்னா அப்படிதான் அவர் கண்ட்ரோலர். நான் அதை ஞாபகம் வச்சுக்கணும். மறந்து போயிடுவோம் நம்ம அவர் கண்ட்ரோலர்ன்றது. அதை நம்ம மறக்க வைக்கிறாரு அப்படின்னு. அவர் எப்படி கண்ட்ரோலர் அப்படின்னா பூமி நமக்குள்ள எல்லாத்தையுமே அவர் தான் கண்ட்ரோல் பண்றாரு. சோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அண்ட் நம்ம மனசை வந்து எப்படின்னா இன்வெர்டட் லோட்டஸ், இப்படி இருக்கிற லோட்டஸ் மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து என்னன்னா பிரம்மன் என்ற சிட்டில ஒரு சின்ன லோட்டஸ் ஃபிளவருக்குள்ளதான் அவர் இருக்காரு. அந்த விஷ்ணு வந்து என்னன்னா ஃபுல் யூனிவர்ஸ அவர் ரூல் பண்றாரு. அவர் தான் ரூலர் ஃபார் எவ்ரி திங், ரைட்? மனுஸ்மிருதி எல்லாத்துலயுமே இது இருக்கு அப்படின்னு. அவர் தான் ஜட்ஜு, அவர் தான் ராஜா, அவர் தான் அந்த மனசுக்குள்ள இருக்காரு. இப்போ வந்து ஒரு ரோட்ல நம்ம நடக்கிறோம், டிமென்ஷியா, டக்குன்னு நம்ம மறந்துக்கிறோம். என்ன நிலைமை நம்மளுக்கு நினைச்சு பாருங்க. எனக்கு நான் யாருன்னு ஆயிடும் ஹாரபிள் இல்ல. சில தடவை தூக்கத்துல இருந்து இருந்துச்சா வேறமை அப்படின்னு ஒரு செகண்ட் திடீர்னு தோணிருக்கா? எப்பமாவது தோணும், ரொம்ப டீப் தூக்கத்துல இருந்தா. அதனால எல்லாத்துக்குமே நம்ம வந்து கிருஷ்ணரை தான் நம்ம நம்பணும். ஸ்மிருதி அப்படின்னா இன்டெலிஜென்ஸ், ரைட்?
ஹரே அந்த கிருஷ்ணா. இன்டெலிஜென்ஸ் ஏதாவது சொல்லணுமா? நீங்க சொல்லிடுங்க. ஒன்றும் இல்லை மாதாஜி, பகவான் வந்து சூரியனால என்ன ஆகுதுன்னா, அதை யாகம் வளர்க்குறாங்க, கடல்ல இருக்க நீர் ஆவியாகி மழை பெஞ்சு மறுபடியும் வருது. பிறந்த குழந்தையும் நம்ம வெளியில தான் வைக்கணும், சூரியன் கிட்ட தான் வைக்கணும். ஒரு 6 மாதம் 9 மாதம் தேவையான குழந்தைக்கு தேவையானதெல்லாம் அவர்கிட்ட தான் வருது. நம்மளுக்கும் ஏதாவது சிரமங்கள் வந்தால், கை கால் ஏதாவது ஃப்ராக்சர் எதுனா டாக்டர் அட்வைஸு, வெயிலில் உட்காரணும்பா, அட்லீஸ்ட் 9 மணி வரைக்கும் உட்காரு அப்படின்னு அட்வைஸ் தராரு. இதெல்லாம் வந்து பகவான் மூலியமா இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குது. மழை பெய்யறதுனால தான் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்குதுன்றது ஒரு உண்மை. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. சோ ராமானுஜாச்சாரி என்ன சொல்றாரு? மெமரியும் வந்து நமக்கு அவர்கிட்ட இருந்தா வந்து, மெமரி என்ன அர்த்தம்? இப்ப வந்து பழைய நேத்து வந்து ஏ ஃபார் ஆப்பிள், அது என்னோட நேத்து எக்ஸ்பீரியன்ஸ், அது எனக்கு மைண்ட்ல நின்றுச்சு. ஆப்பிள் இது வந்து சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணிருக்காங்க, 90% கம்ஸ் ஃப்ரம் விஷுவல் அப்படின்னு. இப்போ அது விஷுவலா இயரிங்கான்றது பக்கத்துல இருக்கான் சென்சஸ், அது அது இஸ் கால்ட் சட்டில் இம்ப்ரெஷன். இப்போ படிச்சோம் ஏ ஃபார் ஆப்பிள், அந்த ஆப்பிள் பொம்மை நம்ம தலையில நின்றுச்சு, இதுதான் ஆப்பிள், இதுதான் இருக்கும். அதனால மெமரின்றது அதுதான். சோ இது வந்து பாஸ்ட்ல படிச்சதோ எக்ஸ்பீரியன்ஸோ எதையோ வச்சு வருது, இதுதான் ஸ்மிருதி. ஞானம்ன்றது என்னன்னா கான்டாக்ட் வித் சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். இப்போ வந்து எனக்கு இந்த மொபைல் எப்படி யூஸ் பண்ணணும், ரைட்? ஒண்ணு வந்து இது மொபைல்ன்றது எனக்கு ஞானம் வந்து ஸ்மிருதினால வந்துச்சு. அதாவது எனக்கு ஸ்மிருதி வந்துச்சு, இது மொபைல்ன்றது வந்து எனக்கு இதுக்கு முன்னாடி நான் பார்த்திருக்கேன், யாரோ கிட்ட பார்த்திருக்கேன், யாரோ சொன்னாங்க இது மொபைல். பட் இது எப்படி யூஸ் பண்ணணும்ன்றது வந்து நாலேஜ். அது எப்படின்னா கான்டாக்ட், நான் வந்து நோண்டி கீண்டி பார்த்து, அதனால சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், கண்ணு பாக்குது, கை தொடுறது, செய்யுது, அதை வச்சுதான் பண்ண முடியும். அதனால வந்து இந்த ஸ்கிரிப்சர்ஸோ இல்ல புக்கோ இது ரெஃபரன்ஸோ கைடோ எப்படி வேணா வச்சுக்கோங்க, இப்படி பண்றதாலதான் வருது. அதுவும் கிருஷ்ணர் இல்லாதான். சரி, அப்போ இல்லாமன்னா நாலேஜ் மெமரி ரெண்டுமே போச்சுன்னா எங்க வருது அப்படின்னா, அந்த நாலேஜ் வந்து லிவிங் பீயிங்ஸோ சரி, அவரோட பொட்டன்சி எல்லாமே அவர் மூலமா தான் வருதுன்னா, அப்போ நம்மனா இதெல்லாம் நிறுத்துறது. ஏன்னா உஹானா அப்படின்னா நம்ம பார்த்திருக்கோம், உஹா அப்படின்னா எல்லாமே ஸ்டாப் ஆகுது. நாலேஜ் வந்து என்னன்னா பிரமாணா. இப்போ ஓகே, அது ரொம்ப அட்வான்ஸ். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணு சொல்றேன். இப்போ வந்து நாலேஜ் வந்து நம்மளுக்கு இது தேவையா தேவையில்லையா, ஒரு பர்டிகுலர் நாலேஜ் நம்மளுக்கு தேவை இல்லாம இருக்கும். இப்போ வந்து ஒரு பர்டிகுலர் இன்ஸ்ட்ருமெண்ட் எப்படி யூஸ் பண்ணோம் தேவையில்லை, வேண்டாம் இல்ல, சிம்பிளா எடுத்துக்கலாம். நம்ம வந்து போன ஜென்மத்துல என்னமா இருந்தோம்ன்றது நம்மளுக்கு தேவையில்லை, ரைட்? ஏன்னா போன ஜென்மத்துல நிறைய பேர் சொல்லுவாங்க ஐ வாண்ட் டு நோ. இப்ப நம்ம ராஜாவா இருந்தா என்ன, போன ஜென்மத்துல நான் ராணியா இருந்தேன், ஐயோ இப்போ ஆர்டினரி ஃபேமிலியா அப்படின்னு சோகம் ஒண்டி வராது. நான் போன ஜென்மத்துல ராணின்ற திமிரும் வரும். சரி, இப்போ போன ஜென்மத்துல நான் பிச்சைக்காரின்னு எடுத்துக்கணும், நான் என்ன நினைப்பேன், பிச்சைக்காரப்போம், நான் பிச்சைக்காரியா அப்படின்னு நான் அதுலயே அவஸ்தைப்படுவேன். அதனால போன ஜென்மத்துல இருக்கிற ஞானம் இருக்கும், போன ஜென்மத்துல இருக்கிற ஞாபகம் இருக்காது, ரைட்? அதுதான் அப்போன விஷயம். அதனால எல்லா வேதங்கள் மூலமா தான் எனக்கு தெரியும் அப்படின்னு. கிருஷ்ணர் வந்து பிரம்மன் ஒண்டி இல்ல, பரமாத்மா பமன், ரைட்? வதந்தி தத்துவ வித் தத்துவம் யஜ்ஞானம் அத்வயம் பிரம்மேதி பரமாத்மா இத்தி பகவான் இத்தி சப்தத்தே. அது உண்டி இல்லாம வேதம் ஃபார்ம்லயும் இருக்காரு. அவர் பிரம்மன் பரமாத்மா பகவான் உண்டி தான் நம்ம சொல்லுவோம். ஆனா இன்னொரு ஃபார்ம் என்னன்னா வேதம், ஏன்னா அதுதான் நம்மள டைரக்ஷன் கொடுக்கும், நம்மள அங்க கூட்டிட்டு போவோம். ஏன் அப்ப வேதங்கள் கிருஷ்ணர் கொடுக்குறாரு? வை கிருஷ்ணா இஸ் கிவிங் வேதா? வேதங்கள் தான் கிருஷ்ணரை ரெப்ரசன்ட் பண்ணுது மாதாஜி, நம்ம இப்பவும் பார்க்க முடியுது. எக்ஸலன்ட். வேதங்கள் கிருஷ்ணரை ரெப்ரசென்ட் பண்றது, வேதம் தான் கிருஷ்ணரை பத்தி புரிதல் கொடுக்குது. அதனாலதான் பாத்தீங்கன்னா வேதங்கள், புராணங்கள், உபனிஷத்து எல்லாருமே வந்து கிருஷ்ணரை பத்தி தான் சொல்லும். பேசிக்லி பர்பஸ் ஆஃப் வேதா இஸ் டு அண்டர்ஸ்டாண்ட் கிருஷ்ணா. எதுக்கு இந்த வேதம், பகவத்கீதா எதுக்கு? கிருஷ்ணரை புரிஞ்சுக்க. எதுக்கு நான் கிருஷ்ணரை பிடிக்கும் அப்படின்னா நம்ம போக முடியும். சோ அவர் தான் அதை எழுதுறாரு, நம்ம எழுத முடியாது. என்னை பத்தி நான் ஆட்டோபயோகிராஃபி நான் தான் எழுதணும், நீங்க எழுத முடியாது. அதனால கிருஷ்ணர் தான் அவரை பத்தி சொல்லணும், ரைட்? ஐ எம் டு பி நோன் இன்டைரக்ட்லி அப்படின்னா என்னன்னா, கர்ம எல்லாம் சொல்றோம் இல்லையா, வேதங்கள்ல இருக்கிற 2 கர்ம யோகா ஞான யோகா, ரைட்? 2 இருக்கு. ஆர் கர்ம காண்டா ஞான காண்டா எப்படி வேணா வச்சுக்கலாம். இப்போ அந்த கர்ம காண்டா போர்ஷன் ஆஃப் வேதா வந்து இன்டைரக்டா அவர் புரிஞ்சுக்கிறது, ஞான காண்டா டைரக்டா புரிஞ்சுக்கிறது. அவ்வளவுதான் 2 டிவிஷன். அப்போ வேதங்களையே கிளாசிபிகேஷன் சொல்லுவோம் இல்லையா, கர்ம காண்டா ஞான காண்டா எதுக்கு இருக்குன்னா டைரக்டா புரிஞ்சுக்கணும்னா ஞானம். டைரக்டா அவரை பத்தி நான் சொன்னேன் காலையிலேயே, அவர் சொன்னாரு நாலேஜ் அபவுட் மீ, நான் எப்படின்றதெல்லாம் ஞான காண்டா. கர்ம காண்டா நான் என்ஜாய் பண்ணணும், நான் வந்து சாப்பிடணும், நான் வந்து எடுக்கணும், இதெல்லாம் ஞான காண்டா.
இது எப்படி புரிஞ்சுக்க முடியும்னா ஃபைனல் கன்க்ளூஷன் என்னன்னா வேதாந்த சூத்ரா. ரைட், அதுதான் வேத அந்தா. ஆந்தா அப்படின்னா அந்த வேதங்கள் அந்தா எண்டு. அது வந்து பாதராயணா நம்ம வியாசர் எழுதியிருக்காரு அப்படின்னு. விஷ்ணு வந்து என்னன்னா அவர் தான் எல்லா வேதங்களும் சொல்லி கொடுக்கப்படுறாரு. இப்போ வந்து நீங்க சொல்வீங்க, இப்போ வந்து நிறைய என்ன சொல்றீங்க, ரிச்சுவலிஸ்டிக் பிராமணர்ஸ் இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா அவங்க எவ்வளவு பெர்ஃபெக்ட்னா, எனக்கு வந்து ஒரு 25 இன்கிரீடியன்ஸ் வேணும்னா ஒரு இன்கிரீடியன்ட் குறைஞ்சா கூட அவங்க பண்ண மாட்டாங்க. எனக்கு இது வேணும், ஐ வில் நாட் காம்ப்ரமைஸ் அப்படின்னு. ஒரே இந்த ஆங்கிள் தான் உட்காருவாங்க, இந்த சைட்ல தான் லைட் வரணும். அது ஒன்றும் இல்லாம 2-3 கண்டிஷன்ஸ் அவங்களுக்கு இருக்கும். 2-3 நிறைய கண்டிஷன் இருக்கும். எப்படின்னா இப்படிதான் இருக்கும், இந்த நாள் தான் பண்ணுவோம், இந்த நாள்ல பண்ண மாட்டோம். அண்ட் ராவு காலம் பார்ப்பாங்க, யமகண்டம் பார்ப்பாங்க, இந்த திதி பார்ப்பாங்க. நீங்க பண்ணக்கூடாது, அவங்க பண்ணணும், பொண்ணுங்க பண்ணக்கூடாது, பசங்க பண்ணணும், பசங்களா இருந்தாலும் ஃபேமிலி, இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஏதாவது பெனிஃபிட் இருக்கான்னா அவங்களுக்கும் இருக்கு. ஏன்னா விஷ்ணுல தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ரைட், ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. அவர் தான் எல்லாமே கம்ப்ளீட் அப்படின்றதுதான் அவர் விஷ்ணு. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஓம்ல தான் எல்லாமே. ஓம்ன்றது ஓம்காரம், பிரணவ மந்த்ரா, ஸ்டார்டிங். அதை வச்சுதான் ஸ்டார்ட் ஆகும். சோ எந்த பூஜையா இருந்தாலும் எந்த தேவர்களுக்கு பண்ணாலும் அது ஓம்காரத்துல ஸ்டார்ட் பண்றதா கொஞ்சோண்டு பெனிஃபிட் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால விஷ்ணு தான் சப்ஜெக்ட் எந்த வேதமா இருந்தாலும். அந்த கர்ம காண்டாவா இருந்தாலும் அவர் தான், ரைட், ஞான காண்டாவா இருந்தாலும் அவர் தான். சோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த பிரம்ம சூத்ரா நீங்க பாத்தீங்கன்னா வேதாந்த சூத்ரால வந்து கர்ம காண்டா தான் நிறைய இருக்கும். மத்ததெல்லாம் கொஞ்சம் தான் இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு இருக்கும். அது ஒரு நாள் நாளைக்கு நெக்ஸ்ட் வீக் அப்ப எடுக்கிறேன். அதுலதான் நிறைய இருக்கும். சோ வேதிக் ரிச்சுவல்ஸ் எல்லாம் இங்க பண்றதுலயும் அவ்வளவு இது இருக்கும். சரி, அப்போ நம்மளுக்கு என்ன லாபம் அப்படின்னா, நம்ம பக்தியில போறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி மாதாஜி கலியுகத்துல சொல்றீங்களா? இல்ல, அந்த டைமும் அதேதான். துவாபர யுகாவிலயும் இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு சொல்வீங்க மாதாஜி கரெக்டா பிராமணர் இல்ல மாதாஜி, அதான் வேஸ்ட் ஆகுது. நல்லா பிராமணர்கள் இருந்த துவாபர யுகத்துல கூட கிருஷ்ணர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? வேதங்கள் சொல்றாங்களாம். அப்ப என்ன பண்ணுவாரு? வேதங்கள் சொல்றவங்க இப்போ நீங்க கோயில்ல கூட பாப்பீங்க, ஸ்வாஹா ஸ்வாஹா, வீட்டுல கூட ஸ்வாஹா அப்படின்னு நடக்கும். ஒரே ஒரு பூஜாரி தான் சொல்லுவாரு. அது மாதிரி நிறைய வேதங்கள்ல ரொம்ப குறைச்சலானவங்க தான் ஃபுல்லா சொல்லுவாங்க. கரெக்டா ப்ரொனன்சியேஷன் தப்பானா மீனிங்கும் தப்பாகும். ஸ்வாஹா ஸ்வாஹா தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்ப கோயில்ல கூட பாத்தீங்கன்னா கிருஷ்ணரோ இல்ல எந்த சாமிக்கோ பூஜை பண்ணிட்டு இப்படி பார்ப்பாங்க. யாரு ரிச்சோ அந்த அந்த ஆர்த்தி நேரா அங்க போகும். என் வேலைக்காரி அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, அவங்க பணம் இருக்குன்னு அவர் அங்க போறாங்க. இப்ப அது சரியா தப்பான்றத பத்தி எல்லாம் நான் பேசல. பக்தியிலயும் அவங்க கர்மகாண்டா ரிச்சுவல்ஸ் மிக்ஸ் பண்றாங்க. அந்த மாதிரி வேத ரிச்சுவல்ஸ் பண்றதால வேதிக் பிலாசபி, வர்ஷிப் ஆஃப் த லார்டு எல்லாம் மிக்ஸ் ஆகி வர்றதால பியூர் டிவோஷன் வரல. இப்போ பியூர் ஸ்ரீலா பிரபுபாத் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வேதிக் ரிச்சுவல்ஸ் பண்ணி வேதாந்தம் படிச்சுட்டு அவர் வர்ஷிப் பண்ணா. அதனாலதான் கிருஷ்ணர் வந்து துவாபர யுகத்துல கூட இந்த மாதிரி ஸ்வாஹா ஸ்வாஹான்னு சொல்லி பிராமணர் சொன்னோடனே அவர் தூங்கிட்டார். அவருக்கு செட் ஆகாது. அவருக்கு வந்து அதே கோபிகள், நம்ம கலரு, பக்தி, அர்ஜுனர், ரைட்டு, சுதாமா, இதெல்லாம் வந்து அவருக்கு செம இன்ட்ரெஸ்ட். அதுதான் நம்ம பார்க்கணும். அந்த இன்ட்ரெஸ்டான அந்த பிரேமையை தான் நம்ம கொடுக்கணும். அதனால பர்பஸ் ஆஃப் வேதா என்னன்னா, நம்ம கடகடகடன் கர்ம காண்டா பண்ணா அவர் நடுவில் தூங்கிடுவார். அவர் முழிக்க வைக்கணும்னா நம்ம வந்து பக்தி காண்டா பண்ணாதான் ஈஸியான ஒண்ணு. பக்தி காண்டா உள்ள பக்தி யோகா தான். அதனால அவர் தான் நோயர் ஆஃப் வேதாஸ். அதனால வேதிக் நாலேஜ் நமக்கு ஏன் கொடுக்குறாருன்னா, நம்ம கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட போறது. அப்போ ஏன் வேற மாதிரி வேதானா, நம்மளுக்கு பௌதிகத்திலேயாவது இன்வால்மெண்ட் கொஞ்சம் வந்து கிருஷ்ணர் மேல போகணும்னா அதுக்கு டைரக்ஷன் அவர் கொடுப்பாரு. அதனால வேதங்கள் வந்து பல விதத்துல சொல்றாங்க. ஸோ பேசிக்கலி சம்பந்தா அபிதயா பிரயோஜனன்றது வந்துன்னா நம்மளோட ரிலேஷன்ஷிப் சம்பந்தா அதை எப்படி என்ன ப்ராசஸ்ல பண்ண முடியும், அந்த கோல் என்ன அப்படின்றதுதான் ஸ்ரீலா பிரபுபாத் ரொம்ப கிளியரா நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இது வியாசர் எக்ஸ்பிளைன் பண்ணதான் அவர் சொல்றாரு. அதனால எனக்கு ஒண்டிதான், எனக்கு வேதங்கள் தெரியும், எனக்கு ஒண்டிதான் வேதம் புரியும். வேதம் புரியல, எனக்கு ஒண்டிதான் இந்த வேதம் தெரியும். அது உங்களுக்கு நான் தான் சொல்லிக் கொடுக்க முடியும். எனக்கு ஒண்டிதான் உனக்கு தெரியும்னா நான் ஒண்டிதான் சொல்லிக் கொடுக்க முடியும். கிருஷ்ணருக்கு அவரை பத்தி அவருக்கு தான் தெரியும். அதனால அவர் வேதம் எழுதினாரு. அதனாலதான் ஐ எம் த நோவர் ஆஃப் வேதா இருக்காரு. எனக்கு ஒண்டிதான் வேதம் தெரியும் அப்படின்னா நம்ம பேசுறது அதே வேதங்கள்ல இருக்கிற வார்த்தை, அது கிருஷ்ணர் சொன்னது. அதை நம்ம இன்க்ளூட் பண்ணணும், அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால வந்து நான் சொல்றதை கேள் அப்படின்றார். இதுதான் நம்ம அவரோட அல்டிமேட் கன்க்ளூஷன். அதாவது வேதங்கள் எல்லாம் அவரை பத்தி பேசுறதுக்கு தான். அது எதுக்கோசரம் அப்படின்னா, இங்க வந்து எல்லாத்தையோட முடிவு, ஆரம்பம் அண்ட் முடிவு எல்லாமே. சோ இந்திரருக்கு தானே மாதாஜி பண்றாங்க, வருணருக்கு தானே, எதுவா இருந்தாலும் எண்டு வந்து கிருஷ்ணர் தான்.
மீனிங்ல ஓம் அப்படின்னு கிருஷ்ணார் பரமஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. பௌதிக ஆசையா இருந்தாலும் அந்த கிருத், வேதாந்த கிருத் அப்படின்னா அந்த பழங்கள் அப்படி அந்த பழங்களோட அனுபவிக்கிறவரும் அந்த பழங்கள் லாபமும் இதற்கு தான் வரும் அப்படின்றத நம்ம பாத்துக்கலாம். சாரி, கொஞ்சம் 15 minutes லேட் ஆச்சு. வாஞ்சா கல்பத்தரு சொல்லுவோம் மாதாஜி. யோகேஸ்வரன் தானே சொல்றோம். யக்னேஸ்வர், யோகேஸ்வர், யக்னேஸ்வர். யோகேஸ்வர்ன்றதை விட யக்னேஸ்வர் இஸ் கரெக்ட். யக்னேஸ்வர் கரெக்ட். 2 யக்ன புருஷா இருக்காங்க. ஒருத்தர் வந்து நம்ம இந்திரர், இன்னொருத்தர் வந்து நம்ம கிருஷ்ணர். ஹரே கிருஷ்ணா. சரியா? இப்போ வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இல்லையா? நான் பயன் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Thank you, Mataji. Thank you, Mataji. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Thank you so much. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, இது இந்த ஸ்லோகம் சொல்றது எப்போ பிரபுஜி? நான் டேட் சொல்றேன் மாதாஜி. கொஞ்சம் சேஞ்சஸ் வந்தது, நிறைய இந்த இதெல்லாம் வந்ததுனால நான் வந்து இன்னைக்கு நாளைக்கு அது டேட் போஸ்ட் பண்றேன். ஓகே பிரபுஜி. அதுதான் டவுட்டுக்கு தான் கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. சரி சரி சரி. அதே மாதிரி அந்த ஒரு எஸ்ஸே எழுதணும்னு சொன்னோம்ல மாதிரி. ஆமா, அது டாபிக்ஸ் போட்டீங்கன்னா நாங்க கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சோம். அது நம்ம பிரசன்டேஷன் ப்ரிப்பேர் பண்ணனும். ஆமா. ரிட்டன் அசைன்மென்ட் இருக்குல்ல, ஓபன் புக். ஆமா ஆமா, ஓபன் புக். அது டாபிக் கூட நீங்க போட்டுறீங்களா பிரபுஜி? ஆமா ஆமா, டாபிக் போடுறேன் நானு. முதல்ல என்ன இது ஸ்லோகம் தான் ரெசிடேஷன் பண்ணுமா? ஸ்லோகம் ரெசிடேஷன் ஒரு டேட் சொல்றேன். சைமல்டேனியஸா அந்த இது ஓபன் புக் இருக்கு இல்லையா, அது ஒன்னு ப்ரிப்பேர் பண்ணனும். மாடல் பண்ண போறீங்களா? ஓகே ஓகேமா பிரபுஜி. அப்புறம் வந்து பிரசன்டேஷன், குரூப் பிரசன்டேஷன். அது நவம்பருக்கு அப்புறம் வச்சுக்கீங்களேன், போயிட்டு வந்துடும் அயோத்தியா. தீபாவளி எல்லாம் வேற இருக்கு. பாக்கமா, அதான் இந்த டேட்ல பாக்கணும். ஏன்னா நிறைய நடுவுல சேஞ்சஸ் எல்லாம் வந்துட்டு இருந்தது. அதனாலதான் நவம்பருக்கு அப்புறம் வச்சுக்கோங்க, பாக்கலாம். திண்டி கொடுத்தா கூட பிரபுஜி, நீங்க எங்களுக்கு டாபிக் சொல்லிட்டீங்கன்னா நாங்க ஃப்ரீயா இருக்கிறவங்க கொஞ்சம் என்ன கொஞ்சம் படிக்கலாம். டாபிக் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் படிச்சுதான் இருக்கலாம். அப்போ படிக்கிறேன். டாபிக் சொல்லிடுறேன், டாபிக்கும் சொல்லிடுறேன், பிரசன்டேஷன் குரூப்பும் சொல்லிடுறேன். அப்புறம் ஸ்லோகா ரெசைட்டேஷனுக்கு டேட் சொல்லிடுறேன். ஓகே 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 பிரபுஜி. ஓகே மாதாஜி, தேங்க்யூ. ஒரு மீட்டிங் எட் பண்ணிடுறேன் இப்போ. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி.